नमो भगवते वासुदेवाय। ओम तत्सतो अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। एक कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम ராம राम हरे हरे। இப்ப என்ன பார்த்துட்டு இருந்தோம்? என்ன படிச்சிட்டு இருந்தோம்? ஐ திங்க் மெசேஜ்ல வந்தது, பட் வாயை திறந்து என்னதான் பார்த்தோம், என்ன குவாலிட்டி எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்க. கடவுள் அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துறது, ஆன்மீக ஞானத்தை பெறுவது, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்ததுனால அஹிம்சைன்னா என்னன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுங்களே. அதுக்கப்புறம் இன்னும் படிக்கணும், அந்த முதல் இது பூரா படிக்கணும். சோ இப்ப வந்து நம்ம பார்த்தது வந்து 15 சாப்டர்ல வந்து நம்ம இன்வெர்டட் பேனியன் ட்ரீ பார்த்தோம். ஆனா அதோட பழங்கள் அப்படின்னு சொல்றோம், அதை பத்தி நம்ம பேசல. இப்ப வந்து நல்ல பழங்கள் கெட்ட பழக்கம்னு ரெண்டா இருக்கு. நல்ல பழங்கள் அப்படின்னு சொல்றது வந்து 1ல இருந்து 3 சொல்லியிருக்காரு. அதுதான் நம்ம வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். எது பண்ணணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். நம்ம எங்க போனாலுமே நார்மலா பாத்தீங்கன்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. இவரும் அதே தான் சொல்லியிருக்காரு கிருஷ்ணர். இப்ப வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம ஆக்டிவிட்டி பண்ணோம், எப்படி நம்ம டிவைன் அண்ட் டெமானிக்னு டிவைட் பண்றோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப வந்து நம்ம இங்க பர்டிகுலர் சாப்டர்ல பார்த்தோம், என்னது 15 சாப்டர்ல வந்து நம்ம 9வது சாப்டர்ல வந்து நம்ம 3 பார்த்தோம். அதாவது 3 மோட்ஸ் எப்படி ஆக்ட் ஆச்சு அப்படின்றத பார்த்துப்போம், தெய்வீ அசுர குணங்கள் எல்லாம் அப்படின்னு. இப்போ அசுர குணங்கள் கரெக்டா பாத்தீங்கன்னா பகவத்கீதா 18 சாப்டர்ஸ் இருக்கு. பாதியா பிரிச்சோம்னா நம்ம வந்து என்ன, நம்ம 9th சாப்டர் ரைட். அதுலயும் கரெக்டா மத்தியில ஹாஃப்ல பார்த்தோம்னா நம்ம வேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா 2 முக்கியமான வரும் வேர்ட்ஸ் வரும் ரைட். இந்த 2 என்ன, ஒண்ணு வந்து அசுரர்களை பத்தி ரைட், இன்னொன்னு வந்து டிவோட்டிஸ் பத்தி ரைட். அதனால வந்து அசுரர்கள் என்ன வந்து அசுர குணங்களுடைய அங்க எடுக்கிறாங்க அப்படின்றது. மகாமானஸ்து அதாவது தெய்வ குணங்களுக்கு பேசுறதால அதை நான் ஃபர்ஸ்ட் ஹைலைட் பண்றேன். மகாமானஸ்து மாம் பார்த்தா தெய்வம் பிரகிருத்தம் ஆசிரிதாக. அப்படியான தெய்வீக குணமான நம்ம ராதாராணி கிட்ட அவங்க சரணம் அடைகிறாங்க அப்படின்றத பாக்குறோம். இப்போ நம்ம வந்து 1ல இருந்து 6 விட்டு நம்ம மூவே ஆகல. அந்த குணங்கள் பத்தி பார்த்தோம், டிரான்ஸ்டென்டல் அண்ட் டெமானிக் குவாலிட்டி. நம்ம பார்த்த எத்தனை டிரான்ஸ்டென்டல் குவாலிட்டி இருக்கு? எவ்வளவு நம்பர்? எவ்வளவு நம்பர்? 26 குவாலிட்டி இருக்கு ரைட். அதுல வந்து பாத்தீங்கன்னா அபிஜான் தஸ்ய அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தை ஸ்ரீலா பிரபாத் சொல்றது என்னன்னா, குழந்தை பெற்றுக்கிறதும் பாத்தீங்கன்னா கர்ப்பதான சம்ஸ்காரத்தை வச்சு பண்ணா நம்ம வந்து எப்படின்னா ஒரு இன்வைட் பண்றோம். எப்படின்னா ஒரு நல்ல ஆத்மாவை நம்ம கர்ப்பத்துக்குள்ள இன்வைட் பண்ணணும் அப்படின்னு. சோ கிருஷ்ணர் கான்சியஸ்னஸ், அதாவது நம்ம பகவத்கீதால படிச்சிருக்கோம், நம்ம வந்து சும்மா ஏனோ தானோன்னு ஒரு நாய் பூனை பெத்துக்கிற மாதிரி பெத்துக்கிறது இல்லை குழந்தைங்கள். நம்ம வந்து ஒரு பேரண்ட்ஸா இருந்தா அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, படிக்க வைக்கிறோம்ன்றது உண்டு இல்லாம அவங்கள ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு. வர்ணாசிரா தர்மம்ன்றது என்னன்னா அவங்களோட பிறப்புக்கு தகுந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப வர்ணங்கள் எத்தனை வர்ணங்கள் இருக்கு? எத்தனை வர்ணங்கள் இருக்கு? கேக்குதா நான் பேசுறது? எஸ் மாதாஜி. எனக்கு இவ்வளவு சைலண்டா இருந்தா டவுட் வந்துச்சு.
எத்தனை வர்ணங்கள் இருக்கு? எத்தனை வர்ணங்கள் இருக்கு? வர்ண ஆசிரமம் என்ன வர்ணா சென்ன ஆசிரமம்? 4 மாதாஜி. பிரம்மச்சரியம், கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். ஸோ இந்த 4 இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இப்போ வந்து என்ன ஆகுது, அதை வச்சு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பல குணங்கள் இருக்கும், சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு. இப்போ அபயம் அப்படின்றது ஒண்ணு. வேற சன்னியாசிக்கு பயமே இருக்கக்கூடாது. ஏன் சன்னியாசிக்கு பயம் இருக்கக்கூடாது? ஏன் சன்னியாசி? எல்லாமே கிருஷ்ணர் பார்த்து பாருன்னு அவர் இருக்கணும் மாதாஜி. ஆமா, அவங்க பாக்குறதுல இருக்கணும். ரெண்டாவது சன்னியாசி வந்து யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க, ரைட்? அவங்க இண்டிபெண்டா போவாங்க. போற இடத்துல ஃபுல் கிருஷ்ணருக்கு அப்படின்றத பாக்கணும். அதனால சுத்த சத்துவம், பியூரிபிகேஷன், ஞானம் இதெல்லாம் சன்னியாசிக்கு எல்லாருக்குமே அப்ளிகபிள். பட் மோர் சன்னியாசிகளுக்கு அப்படின்னு. இப்போ சேரிட்டி யாருக்கு ரொம்ப அப்ளிகபிள்? கிரகஸ்தருக்கு மாதாஜி. ஹரிபோல். வெரி நைஸ். சேரிட்டி வந்து கிரகஸ்தருக்கு. அதோட ரூல்ஸும் நம்ம பார்த்துருப்போம். தமா அப்படின்றது வந்து செல்ஃப் கண்ட்ரோல். இது யாருக்கு? சன்னியாசி இருக்கா? ஆக்சுவலா கிரகஸ்தாக்கு. ஏன் மாத்திரம் கேட்குங்க. அப்கோர்ஸ் சன்னியாசிக்கும் அப்ளிகபிள். ஆனா கிரகஸ்தாக்கு ரொம்ப அப்ளிகபிள். ஏன்னா சன்னியாசி எப்படி இருந்தாலும் தனியா இருக்க போறாரு. அவர் பெருசா வந்து மெயினா பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஈட்டிங், ஆஹ் 4 பார்ப்போம் இல்லையா? ஈட்டிங், ஸ்லீப்பிங், மீட்டிங். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈட்டிங்க்கு சன்னியாசிக்கு ஸ்கோப்பே இல்லை. அவர் பழம் கீழம் அவரே சமைச்சுதான் சாப்பிடணும். அதனால நாக்கு கட்டுப்படுத்தியாச்சு. மீட்டிங் சான்ஸே இல்லை. அவர் ஒன்றும் பொண்ணு கூட்டிட்டு போக போறது இல்லை. ஸோ கிரகஸ்தாக்கு தான் இந்த சான்சஸ் எல்லாம் ஜாஸ்தி, ரைட்? ஏன்னா சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்ல. வாச்சோ வேகம், மனச குரோத வேகம், ஜிக்வா வேகம், உதர பரிஷ்ட வேகம், வேதான் வேகான் விசேஷ தீரக சர்வா மதிமான் பிரதிவிம்ச சிஷ்யாத் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிரகஸ்தாக்கு தான் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ யக்னங்கள். யார் யக்னங்கள் பார்க்கணும்? யக்னங்கள் கிரகஸ்தாக மாதாஜி பண்ணுவானா? சன்னியாசி பண்ண வேண்டிய நெசிட்டியே இல்லை. கிரகஸ்தா தான் வந்து யக்னங்கள் பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைமே சொன்னேன், அக்னியோத்ரா யக்னம் அப்படின்னு. ராமர் கூட அதுதான் பண்ணாரு. மாதாஜி நானும் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. பண்ண வேண்டாம் அப்படின்னு. இன்ஃபேக்ட் இந்த டைம் கலியுகத்துல குரு கிராண்ட் சாஹிப்ல இருக்கிறது கூட என்னன்னா, அக்னியோத்ரா பண்ற அவங்க அடுத்த ஜென்மத்துல கழுதையா பிறப்பாங்க அப்படின்னே போட்டிருக்கு. ஓகே, எதுக்கு சொல்றாங்கன்னா பேசிக்கலி அதுதான் நம்ம பகவத்கீதாலையும் போட்டிருக்கு. டைரக்டா இல்ல, பாகவதம்ல என்ன சொல்லியிருக்காங்க, 4 கேட்டகரியில இருக்கிற நாய் ஜென்மங்களா இருக்கக்கூடாது. ஒண்ணு நாய். அது என்ன 4 நாய் ஜென்மங்கள்? நாய் ஜென்மங்கள் என்ன சொன்னீங்க? பசு ஜென்மங்கள், அனிமல் ஜென்மங்கள் கேட்டகரி. அது என்ன 4 வருது? சரி பாப்போம். ஒட்டகம், கழுதை, பன்றி, நாய். கரெக்ட். இதெல்லாம் வந்து வெரி நைஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான யக்னங்கள். ஸோ அதனால பண்ணாலும் இந்த மாதிரி ஒண்ணுதான் லேண்ட் ஆகும். அதனால நம்ம சீப் அண்ட் பெஸ்ட் என்ன பண்றது? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பாடணும், நாம சங்கீர்த்தனம். சங்கீதம். நைஸ். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பாடுங்க ஒரு தடவை. ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே, ராமா ஹரே ஹரே ராமா, ராமா ராமா ஹரே ராமா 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 ஹரே ராமா ஹரே. ஹரே ஹரே. ராமா ஹரி ஹரே. வெரி நைஸ். இப்போ ஸ்வாத்தியாயா அண்ணா என்ன அர்த்தம்? ஸ்வாத்தியாயா அண்ணா என்ன அர்த்தம்? கண்ணியமா இருக்கிறதா மாதாஜி? நேர்மையா இருக்கிறதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேர்மைங்கிறதுக்கு சொல்லலாமா? சுவாத்தியாயாங்கிறது வந்து இல்ல சுவாத்தியாயா அப்படின்றது வந்து படிக்கிறது. அதாவது புக்ஸ் படிக்கிறது, லிட்ரேச்சர். இது லார்ஜ்லி எந்த வயசுல அப்ளிகபிள் ஆகும்? மாணவர்களுக்கு மாதாஜி, ஆ, மாணவர்களுக்கு. எக்ஸலென்ட். மாணவர்கள் மீன்ஸ் பிரம்மச்சாரி லைஃப், ரைட்? அவங்க தான் யங், இந்த ஃபர்ஸ்ட் 25 இயர்ஸ். அந்த டைம்ல ரொம்ப அப்ளிகபிள். இல்ல மாதாஜி நம்ம படிக்கூடாதான், படிக்கலாம். பட் நம்ம நிறைய எங்கேஜ் பண்ணுவோம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வேலையில நம்ம படிக்கிறது 1/2 மணி நேரம் கூட இருக்கிறது இல்ல. இப்போ பிரம்மச்சாரிகள் வந்து ஹவர்ஸ் டுகெதர் அப்படி பண்றாங்க அப்படின்னு. ஆஸ்டாரிட்டி பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆஸ்டாரிட்டி அப்படின்னு பண்ணா என்ன என்ன நம்ம பண்ற எல்லாமே. இப்போ வந்து நம்ம ஏகாதசி பண்றது எல்லாமே ஆஸ்டாரிட்டி தான். இன்ஃபேக்ட் ஜபம் பண்றதும் ஆஸ்டாரிட்டி. காலையில இருந்துச்சு மங்களாச்சரணம் பண்றதும் இது யாருக்கு அப்ளிகபிள்? ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஸ்டாரிட்டி தபஸ் அப்படின்னு சொல்றது வானப்பிரஸ்தாக்கு அப்ளிகபிள். பட் ஆஸ்டாரிட்டின்னு ஜென்ரலா எடுத்தோம் எல்லாருக்குமே.
இப்போ சிம்பிளிசிட்டினா ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். இப்போ நான் வயலன்ஸ்னா என்ன அர்த்தம்? துன்புறுத்தாம இருக்கணும். யாரையும் எல்லா விதத்திலையும் துன்புறுத்தாம இருக்கணும். எக்ஸலென்ட். நான் வயலன்ஸ்னா ஒண்ணு வந்து துன்புறுத்தாம இருக்கிறது. இது ஒண்ணு. இது வந்து உடம்பு பேச்சினால, வாக்குனால, செயல்னால எதுலயும் துன்புறுத்தக்கூடாது. ஸோ மைண்ட், வேர்ட் அண்ட் சோல். அதாவது 3 விதத்திலயும் நம்ம துன்புறுத்த கூடாதுன்னு 3 சொல்லிட்டீங்க. இப்போ ஆத்மாவுக்கு துன்புறுத்தலாமா? இல்ல, ஆத்மாவையும் துன்புறுத்தக்கூடாது. அப்ப ஆத்மாவை துன்புறுத்த கூடாதுன்னா ஆத்மாக்கு நம்ம என்ன கொடுக்கும்? கிருஷ்ண பக்தி. அறிவோல் வெரி நைஸ். கிருஷ்ண பக்தி. ஏன்னா ஆத்மாக்கு வேண்டியது கிருஷ்ணர். நீங்க உடம்பு ஒண்டி பாத்துக்கிட்டா பத்தாது. உள்ள இருக்கிற நம்ம பார்த்துப்போம் இல்லையா, அந்த பறவையையும் பார்க்கணும் அப்படின்னு. சோ கிருஷ்ண பக்தி கொடுத்தாதான் ஆத்மா சந்தோஷப்படும் அப்படின்னு. உண்மை, ட்ரூத்ஃபுல்னஸ் அப்படின்றது உண்மை, ரைட்? இப்போ வந்து இந்த உண்மை என்னன்னா, நம்ம வந்து என்ன சொல்றது, பகவத்கீதா, அதாவது ட்ரூத், ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட். இப்போ எப்படி சொல்லுவீங்க, ஏதோ ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் கோசம் நம்ம வந்து உண்மையை மாத்தக்கூடாது. ஆனா ஒருத்தரை காப்பாத்துறதுக்கோசம் 2 விதத்துல மாத்தலாம். இப்ப வந்து ஒரு பசுவோ ஒரு குழந்தையோ காப்பாத்தணும்னா நம்ம உண்மை சொல்லலாம். எக்ஸாம்பிள் வந்து ஒரு சன்னியாசி இருக்காரு, ஒரு பசு போகுது, உள்ள ஒழிஞ்சுக்குதுன்னா உண்மை வந்து எல்லாரும் தான் பேசணும். இப்ப வந்து ஒருத்தன் வராரு, ரைட்? நம்ம புச்சர்ன்னு சொல்லுவோம் இல்லையா, மாட்டு வெட்டுறவன். எங்க இருக்கு மாடுன்னா உண்மையா உள்ள இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணை வந்து 4 பேர் துரத்துறான், அந்த பொண்ணு வந்து அடைக்கலம் எடுக்குது. அப்ப வந்து உண்மைதான் பேசுறேன்னு, சார் அதான் அந்த பொண்ணு பெட்ரூம்ல தான் இருக்கா, நீங்க தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவோமா? ரைட்? சோ சத்தியம்ன்றது வந்து நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். இது ஏன் நான் சொல்றேன்னா, ஒருத்தருக்கு ஆபத்து கொடுக்குற சத்தியம் சொல்லக்கூடாது. இதை வந்து நிறைய பேர் மிஸ்இன்டர்பிரேட் பண்ணுவாங்க, எங்க அம்மாவும் சேர்த்து. அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் மனசு வேதனைப்படுற மாதிரி சொல்லக்கூடாது. அது இல்ல உண்மை. மனசு வேதனைப்படுற மாதிரி இருந்தாலும் உண்மை சொல்லிதான் ஆகணும். ஆனா சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான். தவிர ஒரு உண்மை வந்து அன்னெசரியா சொல்லக்கூடாது. ஆனா அந்த உண்மையை வந்து நம்ம டிஸ்டார்ட்டும் பண்ணக்கூடாது. ஒருத்தரை காப்பாத்துறதுக்கோசம் தான் உண்மையே பண்ண முடியும். ஆனா நம்ம இதுக்கோசமோ இல்ல, ஐயோ அவங்க மரத்தை வருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட், நீங்க பண்றதும் கரெக்ட், இந்த மாதிரி எல்லாம் மாத்தி சொல்றதும் தப்புதான். அது அசத்தியங்களா தான் வரும். மோஸ்ட் ஆஃப் த டைம் இப்போ யார் அசத்தியம் பேசுவாங்கன்னா, ஒருத்தர் மன வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சும்மாவே சொல்லுவோம், நான் வந்துட்டே இருந்தேன் ஆனா டிராபிக் ஜாம் ஆனிச்சு, அன்னைக்கு ரோடு காலியா இருக்கு. அதுக்கு வந்து சிம்பிளா ஐம் சாரி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே போதும். இல்லைன்னா நான் எப்பமோ ரெடி ஆயிட்டேன், இவளாலதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மனைவியோ ஹஸ்பண்டோ இல்ல ஹஸ்பண்ட் மனைவியோ சொல்றது உண்மையா இருந்தா ஓகே. பட் இது வந்து தேவையில்லாத ஒரு பழி போடுற விஷயம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அக்ரோதா அப்படின்னா குரோதாத்துல இருந்து ஆப்போசிட், கோபம் இல்லாதது. அதாவது குரோதம்ன்றது என்னன்னா, பொறுமைன்றது வந்து நட்மே அப்படி ஓம் சாந்தி அப்படின்னு சன்னியாசியா இருக்கிறதுன்றதுல, கோபம்ன்றது வந்து ஓகே. இப்போ வந்து சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இதுல வந்து குரோதம் எந்த கேட்டகரியில வரும்? ரஜோ, கோபம்னா ரஜோ தான். ரெண்டுமே, ரஜோ அண்ட் தமஸ் ரெண்டுத்துலயுமே கோபம் வரும், ரைட்? இப்ப வந்து யாராவது ப்ரோவோக் பண்ணாலும் ஒருத்தர் டாலரேட் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னா, சயின்டிபிக்கா கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவம் வந்தா அந்த பிரெயினோட செல்ஸ் எல்லாம் கொஞ்சம் எலாபரேட் ஆகுது. அதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் ரெட் ஆயிடும். நான் பாத்திருக்கேன் என் கசினுக்கு, அவ கோவப்பட்டா கண்ணெல்லாம் சிறந்துடும். எப்படிடான்னு பார்த்தா, அவ வந்து கோவப்படுறதுல அந்த பிளட் செல்ஸ் அவ்வளவு ரஷ் ஆயிருக்கு அப்படின்னு. இப்ப அடுத்தது வந்து ரெனன்சியேஷன். எல்லாமே கிருஷ்ணரோட சேவை கோசம் செய்யறதுதான் ரெனன்சியேஷன். மாதாஜி, இப்போ நீங்க வந்து பல்கு வைராகியம் எல்லாத்தையுமே விட்டுறது என்ன அப்படின்னா, இல்ல, எல்லாமே டவுட்டே. நம்ம பார்த்துக்கோம், எத் கரோஷி எத் அஷ்னாசி எத் ஜுவோசி ததாசி எத் தபசேசி கவுண்டையா தத் குருஷ்வ மதர்ப்பணம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க இருந்து நம்ம பண்ணல, ஓதத்துல இருந்து எனக்கு பண்ணோம். பட் ரினன்சியேஷன்ன்றது வந்து கிருஷ்ணர் கோசம் செஞ்சா அது வந்து ரினன்சியேஷன் உள்ளதான் வரும். எதுக்குன்னு நான் சொல்றேன். எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது பாவக்காய், ஆனா நான் சமைக்கிறேன் கிருஷ்ணர் கோசம்னா அதுவும் ஒரு தியாகம் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் காஃபி, டீ, ஆனா கிருஷ்ணருக்கு பிடிக்காதுன்றதால நான் அந்த பாலை காஃபி குடிக்கிறதுக்கு பண்ணாம நான் அதை பாதாம் மில்க் பண்றேன். என்ன மாதாஜி? சாரி, என்ன மாதாஜி ரினன்சியேஷன் சொல்லிட்டு பாதாம் மில்க் குடிப்பீங்கன்னா, என்னோட ஆசைக்கோசம் குடிக்கலாம். எனக்கு ஆக்சுவலி டீ தான் பிடிக்கும், ஆனா நான் வந்து கிருஷ்ணர் கோசம் பண்றேன், அது ஒரு தியாகமானா ஆமா, ரைட்? அதை நம்ம தான் வச்சுக்கணும். ஷாப்பிங் போறேன், அந்த மாதிரி ஷாப்பிங் பண்றேன், இல்ல கிருஷ்ணர் கோசம் ஷாப்பிங் பண்றேன் அப்படின்னு. இப்போ கிருஷ்ணர் கோசம் ஷாப்பிங் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க டைமண்ட் நெக்லஸ் வாங்குற மாதிரி டைமண்ட் சுட்டி வாங்குறேன், டைமண்ட் பட்டியானம் அப்படின்னு பேசாதீங்க. அது தப்பா அப்படின்னா தப்பும் இல்ல. சோ எதுவுமே எல்லாமே டோட்டல் டு கிருஷ்ணா அப்படின்னு சொல்றது வந்து கிருஷ்ணருக்கு நீங்க என்ன வேணா பண்ணலாம்.
சோ யாருக்கு என்ன பைசா இருக்கோ அதுதான். இப்போ என்கிட்ட வீடே இல்ல, நான் வீடே இல்ல, ரோட்ல இருக்கேன், கடன் வாங்கி டைமண்ட் நெக்லஸ் போட்டுட்டு ஆடம்பரமா திரியிறேன்னா அது தப்பு. ஆனா நான் வந்து பண்ற செயல் என்ன அப்படின்றது தெரிஞ்சு அறிஞ்சு பண்ணணும். டிராங்குவிலிட்டி அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் வார்த்தை இருக்கு. அதாவது என்னன்னா, எந்த விதமான இமோஷன்லயும் நான் அஃபெக்ட் ஆக மாட்டேன். அதாவது ரொம்ப கோவம் வந்தாலோ, நம்ம அதிராம பெதிராம அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு தமிழ்ல. அதாவது ரொம்ப எதிரியுமே வந்து வெளியில சொல்றதுல உள்ளயும் அஃபெக்ட் ஆகக்கூடாது. ரெண்டு கேட்டகரி நடக்கும். இப்போ நீங்க வெளியில பாத்தீங்கன்னா நான் அஃபெக்ட் ஆகாத மாதிரி இருப்பேன். ஆனா உள்ள எனக்கு கஷ்டம் இருக்கும். வலி இருக்கலாம், கோபம் இருக்கலாம், டென்ஷன் இருக்கலாம். ஆனா உள்ளேயே நம்ம டிஸ்டர்ப் ஆகாம இருந்தாதான் பீஸ்ஃபுல்லா இருக்கும். சாந்தமா இருக்கிறது ரெண்டு விதத்துல இருக்க முடியும். வெளியில உள்ள. ஆனா உள்ள வந்து எந்த லெவலுக்கு என்ன அஃபெக்ட் ஆகுதுன்றத நம்ம பார்க்கணும். முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபால்ட் ஃபைண்டிங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா நாமினிஸ்டர் பிரபு பேசிட்டு இருந்தாரு. என்கிட்ட சொல்வாரு, நீ எதுவுமே தப்பு சொல்ல மாட்டேன்றியே அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் என்ன சொன்னாருன்னா, தப்ப வந்து தப்புன்னு சொன்னாதா, இவங்க தப்பு பண்றாங்க பிரபு அப்படின்னு சொன்னாதான் நான் கரெக்ட் பண்ண முடியும். நீ அடுத்ததுல இருந்து நீ வந்து எனக்கு வந்து யார் தப்பு பண்ணாலும் நீ சொல்லணும். நான் சொன்னேன், இனிமே நான் வந்து மிஸ்டேக் 1, ப்ராப்ளம் 1 அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறேன். அடுத்த தடவை எப்போ இருந்தாலும் இதுவும் கண்டிப்பா நீ பண்ணணும் அப்படின்னு. எதுக்கு நான் சொல்றேன்னா, ஃபால்ட் ஃபைண்டிங்க்கும் ஹைடிங் த ட்ரூத்க்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள், ஒருத்தர் மேல பழி போடுறது தப்பு. ஆனா திருடன்னு சொல்லிதான் ஆகணும். சொல்லலைன்னா அது தப்பு ஆகும் அப்படின்றது. சேது மாதாஜி இருக்காங்களா? இல்லையா? ஓ, அவங்க டாக்டர் கால் சொன்னாங்க. ஏர்போர்ட் போறேன்னு போயிட்டாங்க. ஓகே. இப்ப வந்து ஒரு திருடனை வந்து திருடன் சொல்லல வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், நம்ம எல்லாம் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல போறோம். யாரோ ஒருத்தங்க வந்து சித்திரலேகா மாதாஜி வந்து பக்கத்துல உட்காராங்க. ஐயோ, ராதிகா மாதாஜி சொல்லிட்டாங்க ஃபால்ட் ஃபைண்டிங் பண்ணக்கூடாது, அதனால இவன் திருடிட்டு இருக்கான், நான் கம்முன்னு இருக்கேன்னா என்ன ஆகும்? அவன் திருடுறவன் உன் நாளைக்கு ஒரு கொலை கூட பண்ணிட்டு போவான். அதனால தப்பு பண்ணா சொல்லணும். ரைட்? இது வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன் ஆச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு யாத்ரா போனோம். வந்து யாத்ரா கூட இல்ல, ஐ திங்க் இஸ்கான் பெங்களூர். அப்போ நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஒருத்தங்க நம்ம கிட்ட மோசமா இருந்திருக்கும் சொல்லணுமா, இல்ல நம்ம தப்பு கண்டுபிடிக்க கூடாது, அது இல்ல. ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு ரொம்ப மோசமா இருந்தா டாலரேட் பண்ணி, அதுக்கு மேல மோசமா இருந்தா கண்டிப்பா நம்ம வந்து நம்ம சீனியர்ஸ்க்கு நம்ம எடுத்துன்னு போய் சொல்லணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா யார்கிட்ட சொல்லணும்னு இருக்கு. சம்மந்தமே இல்லாம நம்மளே பிரச்சாரம் பண்ணணும்னு இல்லை. ரொம்ப எஸ்கலேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தா பண்ணணும். அப்பதான் அவங்களால கரெக்ட் பண்ணணும். கம்பேஷன் ஃபார் ஆல் லிவிங் என்டிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் என்ன, பிரசாதம், புக்கு, ஹோலி நேம், இதெல்லாம் வந்து கொடுக்கறது தான் கம்பேஷன். நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன், நல்லா பேசுறது ஒன்லி கம்பேஷன். நம்ம மனசை கொடுக்கணும். வந்து பிகினிங்ல கோவிட் டைம், நாங்கெல்லாம் கோவிட் பேட்ச் அப்படின்னு சொல்லி, என்னமா சரி கோவிட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸா சொல்லுவாங்கன்னா, என்ன நாங்களும் நம்மளும் ஸ்டூடெண்ட் தானே. ஸோ கோவிட் பேட்ச் எதுக்கு சொல்றேன்னா, அப்போ ஃபர்ஸ்ட் என் டீச்சர் கிட்ட கேட்டேன், நாங்க இட்லி பண்ண போறோம்னா பிரசாதம் பண்ணி கொடுமா. எங்க டெஃபினிஷன்ல பிரசாதம்னா, சின்னப்பத்துல இருந்து வந்தது எல்லாத்தையும் சாமி கிட்ட வைக்க மாட்டோம். அதாவது ரொம்ப இப்போ சக்கரை பொங்கல் இந்த மாதிரி விஷயங்கள் தான் சாமி கிட்ட இருக்கும். அதனால வந்து பிரசாதம் பண்ணுமா அப்படின்னா, பிரசாதம் உண்டின்றது எங்களோட டெபினிஷன் பத்தி சக்கரை பொங்கல் அப்படின்னு. அதனால இன்னும் கூட எங்க அம்மா வந்து போய் போய் சாமிக்கு ரசம் வைக்கணுமா, நான் ரசம் சாப்பிட்டா சாமியும் ரசம் சாப்பிடுவோம். ஏன் ஏதாவது ரூலா? சாமி ரசம் சாப்பிட மாட்டாரு, அவர் அதுவும் சாப்பிடுவோம். டைஜஷன் உங்களுக்கு நல்லதுன்னா அவருக்கும் நல்லது. ரைட்? அதனால வந்து பிரசாதமா கொடுன்னு சொல்லிட்டு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சு அந்த இட்லியை வந்து நம்ம ஆஃபர் பண்ணிட்டு அதுல எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டோம். ரைட்? சோ பேசிக்கலி இப்ப என்ன ஆகுது, பிரசாதமா கொடுத்தா வயிறு பசியும் தீருது, ஆத்மாக்கும் பியூரிஃபிகேஷன் ஆகுது. நிறைய பேர் கேட்பாங்க, ஆனியன் கார்லிக் சாப்பிடலாமா? இப்போ ஆனியன் கார்லிக் வெஜிடேரியன்ன்றது பக்கத்துல வைங்க. நம்ம சத்துவ குணத்துல இருக்கணும்னா விதண்டாவாடம். நான் பார்த்த 4 பிராமணர், அவன் வந்து என் அண்ணா அடிக்க சொல்லுவான், நான் வந்து அந்த இதை எடுத்து பூணு வச்சுட்டு சிக்கன் சாப்பிட்டான். அப்ப அவன் பிராமணர் பிறப்பில், ஆனால் நடத்தையில் இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், மாதாஜி அவ வந்து பத்தினி தான். மாதாஜி அவங்க பரம்பரையிலேயே அவ பத்தினி தான். அவ வந்து அந்த பரம்பரை எடுத்தீங்கன்னா அவங்க வந்து மத்த பையனை 7 எழுத்து கூட பார்க்க மாட்டான். ஆனா அவ ஒண்டி அவ ஹஸ்பண்ட் இல்லாத டைம் ஒரு 4 பையன் கிட்ட போயிட்டு எடுத்துட்டு வந்துருவா மாதாஜி. ஆனா அவ பத்தினி தான். அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு ஏன் டெபினிஷன் பத்தினின்னு கொடுக்குறா? அவங்க பரம்பரை வேணா பத்தினியா இருக்கலாம், ஆனா அவ இல்ல அப்படின்னு சொல்வீங்களா இல்லையா? சொல்ல மாட்டீங்களா? பரவாயில்லையா? ஹரே கிருஷ்ணா. யாராவது ஹரே பேசுறீங்களா? கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ அதே மாதிரிதான் நான் பிராமணர் சொல்லி அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு மாதாஜி? நம்ம அடுத்தவங்க பிரச்சனை நம்மளுக்கு எதுக்கு அப்படின்றதும் பேசக்கூடாது. எதுக்குன்னா பிரபு சொன்னாரே, இந்த மாதிரி வந்து ஒரு ஆஃப் ட்ராக் எடுக்கிறோம். என்னன்னா, கலியுகத்துல எல்லாருக்கும் ஸ்பெக்ஸா,
இது கருட புராணத்துல இருக்கு. என்னன்னா, ரோட்ல போறச்சு யாரோ பிரச்சனைகள் இருக்குச்சு. முன் காலத்துல வந்து போய் நின்று ஸ்டாப் பண்ணுவாங்க. நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பிரபு சொன்ன மாதிரி அடுத்தவங்க பிரச்சனை நம்மளுக்கு என்னன்னு கண்டுக்காம நம்ம போறதால என்ன பண்றாராம்? கண்ல வந்து பவர் குடுக்குறாராம். ஏன்னா நீ கண்ல பார்த்ததும் நீ கரெக்ட் பண்ணாம நீ போனதால தப்புன்ற கணக்குல நீ வரும் அப்படின்னு சொல்லிட்டுதான் கலியுகத்துல முக்கால்வாசி பேருக்கு ஸ்பெக்ஸ் இருக்கு. பவரை கட் பண்ணிட்டே போறாரு. நீ கண்டும் கண்ணாம போனனா உனக்கு கண்ணு இருந்தும் அதுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு. கண்ணு 2 விஷயங்கள் செய்யணும். ஒண்ணு கிருஷ்ணர் கோசம் சேவை செய்யணும். இன்னொன்னு அதர்மத்துல இருந்தா ஆக்சுவலா கேட்கணும். இல்லாம நம்மளுக்கு என்ன அப்படின்னு கண்டுக்காம போனவன் கண்ணுல பவர் வந்துடும். ரைட். சோ இதுதான் விஷயம் அப்படின்னு கருட புராணத்துல இருக்கு. என்னோட ரெஃபரன்ஸ் இல்ல. ஹரே கிருஷ்ணா. இதுல இன்னொரு விஷயம் என்ன மாதாஜின்னா, நம்ம தான் ஸ்டேஷனுக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு. வீண் பிரச்சனை வரும், நம்மளை வந்து அடிக்க வருவான், நம்ம போய் கேட்க போனா எல்லாம் நடக்கும். சோ இப்பெல்லாம் பேசிக்கலி கரிகாலத்துல சர்வசாதாரணம் இதெல்லாம். நீ நியாயம் சொன்னா ஒத்துக்க மாட்டான். இல்லை நீ தான் ஸ்டேஷனுக்கு போகணும், அடிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா நீ தான் ஸ்டேஷனுக்கு போகணும், உன்னதான் போலீஸ்காரன் கூப்பிட்டு இருப்பான். அவங்ககிட்ட மாமல் வாங்கிக்கினேன், நம்மள தான் கூப்பிட்டு இருப்பான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நம்ம தான் அலையணும். இதெல்லாம் வேணுமா? நம்ம போனோமா வந்த மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். சோ முடிஞ்ச பேசிக்கலி அளவுக்கு சொல்லணும், முடியாதவங்கிட்ட சொல்ல முடியாது. முடியாதவங்களுக்கு சொல்ல முடியாது. பட் ஸ்டேஷனுக்கு போய் தான் சண்டை போடணும்னு சொல்ல, எப்படியாவது ஒரு இன்ஃபர்மேஷன் குடுக்கலாம். ஒரு கால் ஃபோன் பண்ணி இங்க பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம போயிடலாம். பப்ளிக் ஒரு ஃபோன். சின்ன நம்ம நான் ஒர்க் பண்ணும்போது 2 முஸ்லீம் பசங்க அடிச்சுக்கிறாங்க, ரத்தம் வருது ஒருத்தர். நம்ம ஆஃபீஸில் ஒருத்தர் போய் டேய் போங்கடா அப்படின்னு ஒருத்தர் அடிச்சிட்டாரு. அவன் 2 பேரும் சேர்ந்து இந்த மாறியான 2 பேரும் இவனை அடிக்கிறான். 2 பேரும் அடிச்சுன்னுக்கிறான். ஒருத்தனை இவர் வந்து இழுத்துட்டு பேர் வந்து அடிச்சு போடா அப்படின்னா அவன் 2 பேரும் ஒன்னா சேர்ந்துன்னு இவர் அடிக்கிறாங்க. மாறின்னு போடுறான் இவனை. அப்ப என்ன பாருங்க இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம். சோ இப்ப நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஃப்ரீடம் ஃப்ரம் கோவென்ஷியஸ் அப்படின்னா பேராசை. பேராசை பாத்தீங்கன்னா எப்படி குறையும் நம்ம எப்படி பேராசை நம்ம மனசுல இருந்து குறைக்கலாம்? நம்ம சொல்லிட்டோம் பேராசை இருந்தா நம்ம இரண்ய கஷ்பு. நம்ம எல்லாருக்கும் எதுலயோ ஒரு ஆசை இருக்கு. அதை எப்படி நம்ம குறைச்சிக்கலாம்? பேராசையை தேவையில்லாததுக்கு குறைக்கணும்னா எதுவுமே அந்த ஆசைப்படக்கூடாது அந்த மாதாஜி. சாம மேல வெறுப்பு வந்தாதான் மாதாஜி. அந்த எப்படி வெறுப்பு வரும்? வரணும், வெறுப்பு வரும்படியா பண்ணிக்கணும் நம்மளே. அது எப்படி வரும்? இல்ல இப்ப ஒரு முத்து மாலை நீங்க கையில வச்சிருக்கீங்க, ரொம்ப ஆசையா இருக்கு, அதை நான் எப்படியா திருடணும்னு நினைக்கிறேன். அந்த முதல்ல அதை சப்ரஸ் பண்ணணும். அந்த அது எப்படி மாலை நமக்கு தேவையில்லை அப்படின்னு முதல்ல வெறுப்பை கொண்டு வரணும். சோ அதை எப்படி பண்ண முடியும்? அந்த மாலை நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சேரிட்டில கொடுக்கறது குறையும். இப்ப வந்து மாலையை ஃபுல்லா கொடுக்குறோமோ இல்லையோ மனசு வரலன்னா அதுல இருந்து ஒரே ஒரு முத்தை எடுத்து கொடுத்தாலே நமக்கு பேராசை குறைஞ்சிடும். புரியுதுங்களா? இல்ல அது குறையும் போறதுக்கு ஆரம்பத்துல இருந்தே அதை வந்துட்டு அந்த பேராசையை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு வேற வழியை கண்டுபிடிக்கணும். சோ பேசிக்கலி பேராசையை தடுக்கிறதுக்கு 2 விஷயம். ஒண்ணு வந்து சேரிட்டி, இன்னொன்னு ரெனன்சியேஷன். நீங்க சொன்னது ரெனன்சியேஷன். எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது வேண்டான்றதை விட கம்மன் நான் இதை கிருஷ்ணர் கொடுத்துறேன் அப்படின்றது ஒரு விதத்துல நம்ம கொடுக்குற ரெனன்சியேஷன். சேரிட்டியும் ரெனன்சியேஷன் கொஞ்சம் அங்கங்க லிங்க் ஆகும். அதனால தான் கொடுத்துருக்காங்க. பணம் மேலேயும் பாசம் எல்லாமே எதுக்கு வச்சிருக்கோம்னா இதெல்லாம் குறைக்கிறதுக்குதான் அப்படின்னு. இப்ப வந்து ஜென்டிலா இருக்கணும் அப்படின்னா எல்லா உயிரினங்கள்கிட்டயும் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். எல்லா உயிரினங்கள், மனித உயிரினங்கள் நான் சொல்ல வரல, எல்லா உயிரினங்கள், அதாவது பசு. இது இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்கதான் நம்ம கிளாரிட்டி இருக்கும். அர்ஜுனர் வந்து வார் பண்ணாரே, சொந்தக்காரனை செத்தாரே, அவர் வந்து நல்லவரா கெட்டவரான்ற கேள்வி எல்லாம் இனிமே வரும். இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து எல்லா அங்க இருக்கிற அவரோட மனிதர் சைடு ஒண்டி இல்லாம ஆப்போசிட் சைடு எனிமீது கூட அவர் வருத்தப்படுறாரு. ஐயோ அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமே அப்படின்னு. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதாஜி நீங்க என்ன கூப்பிட்டீங்களா மாதாஜி? கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம்னால இங்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். சாரி மாதாஜி, நெட்வொர்க் ப்ராப்ளம்னால அங்கிட்டு இதா இருந்தேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாடஸ்டி அப்படின்னா எந்த பாவப்பட்ட செயல்களும் செய்யக்கூடாது. மாடஸ்டா இருக்கணும் அப்படின்னா எந்த தப்பானது, மாடஸ்டி என்றது நிறைய பேர் ரூய் அப்படின்னு சொல்றது என்னன்னா, நான் வந்து ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாடஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மாடஸ்டா இருக்க மாட்டாங்க. அதாவது உண்மையா இருக்கணும்னா எந்த தப்பு தண்டா செயல்களையும் சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து பிரபுக்கள் சொன்னாங்க நம்மளுக்கு என்ன தலைவலி அப்படின்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா பிராமணர்களோட மென்டாலிட்டி. அப்போ அது கரெக்டா அப்படின்னா இல்ல. அவங்க வந்து சித்தி பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சத்ரியாக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சத்ரியாக்கள் என்னன்னா நேருக்கு நேர் போய் மோதுவாங்க. இப்போ கலிகாலத்தினால இப்ப எல்லாருமே மிக்ஸ்டு, எல்லாமே சூத்ரா. அதனாலதான் எனக்கு என்ன வந்துச்சு, நம்ம ஓடுற மென்டாலிட்டி நமக்கு ஏன் வந்துச்சுன்னா நம்ம சுச்சுவேஷன் எல்லாருமே அப்படி இருக்காங்க. இவங்களேன்னு சொல்லல. இதனால கலியுகம் போக போக நடு ரோட்ல ஒரு பொண்ணை பிடிச்சி இழுத்தா கூட நம்ம யாருமே கண்டுக்க மாட்டோம். அப்படி கண்ண முடியும். ரைட். அந்த சுச்சுவேஷன் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் அச்சாபலம், அதாவது வந்து ஸ்டெடி டிட்டர்மினேஷன், ரொம்ப ஸ்திதம், திருட விருதாக அப்படின்னு சொல்றோம். அதனால
எந்த எஃபர்ட்லயும் நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகக்கூடாது. எக்ஸாம்பிள் இஸ்கான் மந்தூரே எடுத்துக்கோங்க. பிரபு சொல்வாரு, நான் 20 வருஷமா ட்ரை பண்ணேன் கோயில் கட்டணும்னு. என்னோட ஆசை இப்பதான் நிறைவேறிச்சு அப்படின்னு நம்ம நாமினிஸ்ட பிரபு பார்த்தோம். பிரபுபாத்த பாத்தீங்கன்னா 70 வயசுலயே ஜலதூதா ஷிப் போர்ட் பண்றாரு. அது ஈஸியா? 70 வயசுல நம்ம ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம் போனோம்னாலே திங்க் பண்ணுவோம். ஆனா ஜலதூதாவை போர்ட் பண்றாரு. அதனால பொறுமையா நம்ம பண்ணணும். விகர் அப்படின்றோம் இல்லையா? இப்ப நீங்க சொன்னீங்க தேஜஸ், இது சத்ரியா. அதாவது அவங்களால ஒருத்தரை ப்ரொடெக்ட் பண்ற எபிலிட்டி இருக்கணும். ப்ரொடெக்ட் பண்ணணும்ன்றதா இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி. வயலன்ஸ்ன்றது நான் வயலன்ஸ், அஹிம்சான்றது யூஸ் பண்றதுக்கு இல்லை. வயலன்ஸை எப்போ ரிக்வயர்டோ அப்போ எடுக்கணும். இப்ப ரோட்ல ஒரு பொண்ணு பிரச்சனை பண்றான்னா நம்ம கண்ணை மூடிட்டு போகலாம். இதே பொண்ணு நம்ம பொண்ணா இருந்தா நம்ம விடுவோமா? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. ஒரு 20 வயசு பொண்ணு ரோட்ல எவனோ ஒருத்தன் போன நம்மளுக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்குவோம். அந்த இடத்துல நம்ம குழந்தை இருந்திருந்தா நம்ம கம்முன்னு ஒதுங்குவோமா? பண்ணுவோமா? வந்துட்டோம் கரெக்ட். மாதாஜி. பண்றோம் ஒரே மாதாஜி. குழந்தைய இந்த பிடிச்சி வந்துருவோம். மென்டாலிட்டி தான் முன்ன காலத்துல இருந்துச்சு. உன் குழந்தை என் குழந்தை, என்னோட வீடு உன் வீடுன்னு இல்லை, எல்லாமே அவங்க ஓடிட்டு இருந்தாங்க. அதனால வயலன்ஸ் எப்போ தேவையோ அப்போ. நான் புஷ்பா மாதாஜி கிட்ட இதை கேட்பேன். ஏன்னா அவங்கதான் ரொம்ப வயசானவங்க நம்ம குரூப்ல, ரைட்? அவங்க 80 வயசா புஷ்பா மாதாஜிக்கு? எவ்வளவு வயசு மாதாஜி அப்ராக்சிமேட்லி? 70 மேல, ரைட்? அவங்க என்ன சொல்வேன்னா, மாதாஜி நீங்க யாராவதுனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு கட்டையோ கிட்டையோ எடுத்து அடிச்சிருவேன். சோ அவங்களால என்ன, அவன் ஒரு கழுத்தெல்லாம் எகிரி கூட போயிடுவான் நம்மலாம். ஆனாலும் அந்த தாட் என்ன, ப்ரொடெக்ட் பண்ணணும். வயலன்ஸ் அதுவும் வயலன்ஸ். எப்போ வயலன்ஸ் யூஸ் பண்ணணுமோ பண்ணிதான் ஆகணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும், ரைட்? இப்போ ஸோ வயலன்ஸ் பை ஹிம்செல்ஃப் நம்ம யாரு புத்தா மாதிரி இல்லை. ஐ எம் நான் வயலன்ட். நான் நான் வயலன்ஸ் ப்ரீச் பண்ணுவோம். பேசிக்லி பொறுமையா இருக்கணும்ன்றது சொல்லுவோம், ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் எல்லாருக்கிட்டையும்ன்றதையும் சொல்லுவோம். அதே மாதிரி என்ன சொல்றது, நம்ம ஒரு தைரியமா இருக்கணும் அதெல்லாம் சொல்லிட்டு ப்ரொடெக்ஷனுக்கு யூஸ் பண்ண வேண்டிய வயலன்ஸும் அக்செப்ட் பண்றோம், ரைட்? இது மெயின்ல யாருக்கு அப்ளிகபிள்னா, யாருக்கு அப்ளிகபிள்? மெயின்லி யாருக்கு அப்ளிகபிள்? கிங். எக்ஸலன்ட். கிங்ஸ். கிங். கிங்னா சத்ரியா. உங்களுக்கு எல்லாம் நாட் ஒன்லி கிங், அந்த சத்ரியா குலத்துல இருக்க எல்லாருமே வாரியர்ஸ் எல்லாருக்குமே அப்ளிகபிள். மன்னிக்கிறது, க்ஷமா, யாருக்கு இது இம்பார்ட்டன்ட்? பிராமன். பிராமின்ஸ் எப்படி இருந்தாலும் மன்னிக்கிறாங்க. சத்ரியாக்கு எதுக்குன்னு சொல்றேன். பிராமணர் கோபம் வருதா இல்லையான்றது பக்கத்துல வைங்க, அவருக்கு வரவே கூடாது. சோ மன்னிக்கிறதுன்றது இம்பார்ட்டன்ட் இல்ல. சத்ரியாக்கு என்னன்னா பிரச்சனைகளை அவர் விடணும். அதாவது விரோதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சில சில சுச்சுவேஷன்ல மன்னிக்கிறது தேவை அப்படின்னு. இந்த விஷயம் தான் பாத்தீங்கன்னா அக்கர்ணா, விகர்ணா. ஆமா, விகர்ணான்னு ஒருத்தர் இருந்தார். யார் விகர்ணா? யார் விகர்ணா? விகர்ணான்றவரு தம்பி. கடவுளை சார்ந்த எல்லா வேலையும் செய்யறோம் விக்ரமா. துரியோதனனோட தம்பி பேரு விகர்ணா. விகர்மா இல்ல, அந்த மாதிரியா? ஓகே ஓகே. விகர்ணான்றவர் பேரு. விகர்ணான்றவர் அவர் என்ன சொல்றாரு, 4 விஷயத்துல சத்ரியாக்கள் ரூல்ஸ பிரேக் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்ப ஒரு ஃபைட் பண்றாரு, ரைட்? சண்டை போட்டுட்டு அவர் அதாவது சத்ரியா இல்ல, அவர் கோழை அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எப்போனா ஒரு வார்ல ஒருத்தங்களை ராஜாவை எடுத்துக்கிறாரு. அப்போ அவர் குழந்தையோ மனைவியையோ அவர் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும் ஜென்ரலா. ஆனா அவர் டிசைட் பண்ணலாம் வேண்டாம் அப்படின்னு. அவர் டிசைட் பண்ணா அவர் கோழை என்ற கணக்குல வராது. ரெண்டாவது அவர் இதுக்கு போறாரு, ஜங்கிள்ல ஒரு ஜந்துவை சுடணும்னு போறாரு. இப்ப பயந்து வெளில வர்றதை பத்தி நான் சொல்ல, ஆனா அதை கொலை பண்ண வேணான்ற மனப்பாங்கோட அவர் வெளில வந்தாருன்னா அப்பமும் அது தப்பில் வராது, ரைட்? அது கோழைகள் கணக்குல வராது. அதே மாதிரி மூணாவது தண்ணி, ஆல்கஹால், இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் ஆல்கஹால் குடிச்சிட்டு ஏதாவது பிரச்சனைகள் நடந்துச்சுனாலோ சண்டை நடந்தாலோ அப்ப 2 பேருக்குள்ள சண்டை நடந்துச்சுன்னா, போர் இல்லை இது, சத்ரியாக்கள் அங்க இந்த சமாதானமா போயிடலாம் அப்படின்னு போனாலும் தப்பு வராது. அதே மாதிரி கேம் விஷயத்திலயோ இல்ல வார் விஷயத்திலயோ ரெண்டுமே ஈக்குவல், ரைட்? இப்ப ஒருத்தங்க ஜெயிச்சுட்டாலும், ஜெயிச்ச ராஜா கேமா இருந்தாலும் சரி, இது வாரா இருந்தாலும் சரி, இன்னொரு ராஜா கிட்ட கண்டிப்பா அந்த கிங்டம் எடுக்கணும்னு நெசிட்டி இல்லை.
நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கூட விடலாம். இது வந்து நம்ம பாத்தீங்கன்னா அலெக்சாண்டர் அண்ட் சந்திரகுப்தா மௌரியாவையும் நடந்துச்சு. மௌரியா டைனாஸ்டியாக்கும் அலெக்சாண்டரும் மௌரியாவும் சண்டை போட வச்சு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அலெக்சாண்டருக்கே அவ்வளவு பிடிச்சு போயிட்டு எனக்கு சண்டையே வேண்டாம் விட்டுருவாரு. இதுக்கு வந்து மௌரியாக்கு என்ன சொல்றது அலெக்சாண்டர் வந்து கவர்டு அப்படின்னு சொன்னா உலகமே கேட்காது, ரைட்? சோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா இதெல்லாம் வந்து கவர்டுன்னு சொல்ல முடியாது. இது வந்து மன்னிச்சு விடுற மனப்பான்மை ஆஃப் சத்ரியா அப்படின்றது இப்ப வந்து நிறைய இடத்துல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமா அவ்வளவு கொலை பண்ணாலும் அவர் பிராமண தர்மப்படி அவரை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன சொல்ற திரௌபதி நிறைய ரீசன்ஸ் கொடுப்பாங்க. அதனால வந்து அஸ்வத்தாமாவே அவங்க மன்னிச்சுவாங்க. அவங்க பாருங்க எதுக்குன்னா அவங்க ரீசன்ஸ் நிறைய இருக்கும். அது ஸ்ரீமத் பாகவதம்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நீ வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட பையன் கொலை பண்ணக்கூடாது. அடுத்த ரீசன் வந்து இவர் வந்து என்னோட நிலைமை, ரைட்? நம்ம எல்லாம் உனக்கு கண்ணு போச்சா எனக்கு கண்ணு போச்சா உனக்கு 2 கண்ணு போகணும் எனக்கு ஒரு கண் போனாலும் உனக்கு அப்படிலாம் இல்ல. அவர் என்ன சொல்றாங்க நான் வந்து மன்னிக்கவே முடியாது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன சொல்றோம் இந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வரோம் இல்லையா? ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து சொல்றாங்க. இது அதாவது அவ என்ன சொல்றான்னா எனக்கு ஆல்ரெடி பிள்ளை போன அந்த மன வருத்தம் இருக்கு. அந்த மன வருத்தம் வந்து அந்த அம்மா ஸ்தானத்துல ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட மனைவி வந்து அம்மா அவங்களுக்கும் அதே பொசிஷன் நான் கொடுக்க விரும்புறேன். அதனால வேணாம் அப்படின்னு ஒரு நிறைய ரீசன் சொல்லுவாங்க. அதை சொல்லிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு இது முடிக்க முடியாது. 3வது செஷன். அதுக்கப்புறம் திருட்டிஹி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் திருடபிருத்தாக அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இடம் எதுக்கோசம் சொல்றாங்கன்னா போத் இமோஷனல் அண்ட் மென்டல். ஏன் இமோஷனல் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம வந்து பிசிக்கலி ஸ்ட்ராங்கா இல்லையா விமன் அப்படின்னா தேர் எமோஷனலி ஸ்ட்ராங் அண்ட் வீக் அப்படின்னு சொல்லுவாங்க. எமோஷனலி வீக் எப்போனா யாராவது முட்டாள் பண்ணாங்கன்னா ஈஸியா முட்டாள் ஆயிடுவாங்க. ஆனா முக்கால்வாசி டைம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப இப்போ ஒரு குழந்தைக்கே ஒரு ஆபத்து வச்சுக்கோங்களேன், உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கோ இல்லையோ மைண்ட் எமோஷனலா போட்டு ஒரு அம்மா சண்டை போடுவாங்க. நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? அந்த அம்மா பார்த்தாச்சு கெப்பாசிட்டியே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா அது அவங்களோட குழந்தை அப்படின்னு எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், பயந்தாங்கொல்லியா இருக்கிற அம்மா கூட அருவாள் எடுத்து விட்டு இருக்கிற கதைகள் எல்லாம் நம்ம கேட்டிருக்கோமா இல்லையா? இல்லையா? எஸ் இருக்கா இல்லையா? மாதாஜி, எஸ் மாதாஜி. குழந்தைங்க இது சொன்னோம்னா வந்து அம்மாவால தாங்க முடியாது. இது வந்து பிசிக்கல் ஸ்ட்ரென்த் 0. அப்ப என்ன ஸ்ட்ரென்த்? மென்டல் ஸ்ட்ரென்த், ரைட்? அண்ட் எமோஷனல் ஸ்ட்ரென்த், ரைட்? எனக்கு காட்டணும் அப்படின்ற அந்த இதே வல்னரபிள் எப்போ அதே குழந்தை வந்து சின்னதா அடிபட்டுச்சுமா அப்படின்னா அம்மாவும் சேர்ந்து அழுவாங்க. ஏன்னா எமோஷனலி அந்த டைம் எல்லாம் வல்னரபிள், ரைட்? இந்த எமோஷனல் வல்னரபிலிட்டி வந்து 2 ஜெண்டருக்குமே அப்ளிகபிள், மென் அண்ட் விமன். பட் நான் மோர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஏன்னா பிசிக்கல் ஸ்ட்ரென்த் மென் கிட்ட இருக்கு, விமன் கிட்ட இல்ல. அதனால நான் வந்து மென்டல் அண்ட் எமோஷனல் ஸ்ட்ரென்த் அங்க ஹைலைட் பண்ணேன். ஸோ திடமா இருக்கணும் பௌதிக. இப்ப பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நிறைய இருந்துச்சு அர்ஜுனாக்கு. ஆனா என்ன ப்ராப்ளம்? எமோஷனலி டிஸ்டர்ப் ஆயிட்டாரு அவரு. ஐயோ என்னோட என்னோட குருவே என்னோட சித்வாவே அதுவே இதுவே அப்படின்னு அத நெக்ஸ்ட் வந்து சௌச்சம் உள்ளி வெறுடி யாருக்கு வேணும்? எமோஷனல் ஸ்ட்ரென்த் அண்ட் மென்டல் ஸ்ட்ரென்த் யாருக்கு நிறைய வேணும்? யாருக்கு ரொம்ப வேணும்? மனிதர்கள் தான் வேணும். அதுவும் வியாபாரம் பண்றவங்களுக்கு, வேலை செய்யறவங்களுக்கு. ரிடம் வந்து நிறைய சத்ரியாக்கு வேணும். ஏன்னா அவங்கதான் டிசிஷன் எடுக்க முடியும். எமோஷனலி டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதுதான் நான் வந்து அர்ஜுனர் எடுக்கிறேன். சரி, சௌச்சம் கிளென்லினஸ் யாருக்கு வேணும்? எல்லா மனுஷர்களுக்கும் வேணும். எல்லா மனிதர்களுக்கும் வேணும். இப்ப வந்து பிராமணர்கள் எடுத்தீங்கன்னா உள்ள வெளியில அவங்க எப்படினாலும் கிளீனா இருப்பாங்க. சத்ரியாக்கும் அப்ளிகபிள். வைஷ்யாஸ்க்கு எந்த விதத்துல சொல்றாங்கன்னா மணி டீலிங் ஜாஸ்தி அவங்களுக்கு லக்ஷ்மியோட. அதனால அவங்க வந்து எந்த விதமான பிளாக் மார்க்கெட்டிங் இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி, ட்ரக் இதெல்லாம் வந்து வைஷ்யாக்கள் ஈடுபடக்கூடாது அப்படின்னு. நெக்ஸ்ட் எடுத்தீங்கன்னா ஃப்ரீடம் ஃப்ரம் என்வி, பொறாமையில இருந்து ஃப்ரீடம் இருக்கும், ரைட்? அதாவது இப்ப வந்து பொறாமைனா என்ன அர்த்தம்? பொறாமை மீன்ஸ் வாட்? ஜெலசினஸ். இன்னொரு இங்கிலீஷ் வேர்ட் சொல்லல, மீனிங் என்ன அர்த்தம்? மாதாஜி அவங்க கிட்ட இருக்கு நம்ம கிட்ட இல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் மாதாஜி. அவங்க ஒரு கிட்ட இருக்கு எமோஷன். என்கிட்ட இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க கிட்ட இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ பவிதா மாதாஜி போட்டிருக்கிற ரெட் கலர் ட்ரெஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, ரைட்? என்கிட்ட இல்லைன்னு எப்போ வரும்? எனக்கு அது பிடிச்சிருந்தா தானே வரும். அவங்க ஏதோ ஒரு பென்சிலை வச்சுட்டு கிறுக்கிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு அந்த பென்சிலே வேணாம்னா எனக்கு பொறாம வராது. சோ அதோட அர்த்தம் என்னன்னா எனக்கு அதை பிடிச்சிருக்கு, ஆனா அவங்க கிட்ட இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
எனக்கு அந்த விஷயம் பிடிச்சிருக்கு. அவங்க கிட்ட இருக்கிற மொபைல் எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்க வாங்கின கார் பிடிச்சிருக்கு. ஆனா அது என்கிட்ட இல்லையேன்றது கடுப்பு எனக்கு. அதுதான் பொறாமை. ஃப்ரீடம் கடைசியில வந்து என்னன்னா ராக்கி மானிகா அப்படின்னா என்னன்னா, எனக்கு வந்து என்ன சொல்ற பெருமை வேணும் அப்படின்ற கிரீட் எடுத்துக்கூடாது. நீனா இது சூத்ராக்கு அப்ளிகபிள். கர்ணாது நீனா ஹைலைட் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாரு, மத்தவங்க என்ன மதிக்கணும். அதே மாதிரி ஜென்மைஸ்வர்ய சுத ஸ்ரீவிர் ஏதமான மதப்போமான் கிளாஸ் நடந்துட்டு இருக்கோம். கோச்சரம். அதாவது அன்னசரியா எனக்கு இந்த பிரஸ்டீஜ் வேணும், இது வேணும் அப்படி இல்லாம நம்மளோட தகுதிக்கு தகுந்த மாதிரி நினைச்சுக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா, நீங்க பாத்தீங்கன்னா சிம்பிளிசிட்டி, நான் வைலன்ஸ், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீடம், கோவத்துல இருந்து பொறுமையா இருக்கிறது, வெறும் வேண்டா வெறுப்பு, தப்பு கண்டுபிடிக்கிறது, ஆஹ் எல்லாருமே ஈக்குவலா ட்ரீட் பண்றது, ஸ்ரிதம், பொறாமை இல்லாமை எல்லாருக்குமே அப்ளிகபிள். ரைட்? ஸோ இது வந்து இவங்களுக்குன்னு இல்லை. ஆனா சத்ரியாவுக்கு மெயினா இருக்க வேண்டியது வந்து இந்த தைரியம், மன்னிக்கிற மனப்பான்மை, அண்ட் இன்னொன்னு நான் சொன்னது என்ன, நம்ம எந்த ஃபார்ட்டிடியூட் அப்படின்றது ஸ்ட்ரென்த். எக்ஸ்டர்னல் ஃபார்ட்டிடியூட்ன்றது வந்து போத் மென்டல் அண்ட் எமோஷனல் ஸ்ட்ரென்த். அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது இருக்கிறது சத்ரியாக்கு. அதே மாதிரி வைஷ்யா, இவர் சூத்ராக்கு என்னன்னா எனக்கு புகழ் வேணும் அப்படின்ற ஆசை இருக்கக்கூடாது, கிளென்லினஸ்ன்றது வைஷ்யாக்கு இருக்கணும் அப்படின்றது. இதுவே பிராமணர்கள், சன்னியாசிகள், பிராமணிலேயே 4 கேட்டகரி இருக்கு. சன்னியாசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா பயம் இருக்கக்கூடாது, பியூரா இருக்கணும், சுவாத்தியாய நாலேஜ் 2 பேருமே. அதாவது சுவாத்தியாயா சன்னியாசிக்கும் அப்பத்தவும், பிரம்மச்சாரிக்கும் அப்பத்தவும். வானப்பிரஸ்தா எடுத்தீங்கன்னா எல்லாம் ஆஸ்டாரிட்டி. கிரகஸ்தாக்கு மீனா சேரிட்டி அண்ட் செல்ஃப் கண்ட்ரோல். ஞாபகம் வச்சுட்டு ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வாரம் நான் இதை பத்தி நான் கேள்வி கேட்பேன் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம பார்த்தது வந்து எல்லாம் குட் குவாலிட்டி. இப்ப நம்ம வந்து போறோம் நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிற குவாலிட்டி. மாதாஜி இது வரைக்கும் நீங்க எடுத்த கிளாஸ் ரிலேட்டே பண்ண முடியல மாதாஜி. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் எடுக்கச்சு அதான் நம்மளுக்கு சம்மந்தமே இல்லையே. இது எப்பவுமே நம்மளுக்கு சம்மந்தம் இருந்தாதான். ஆனா 16.4ல பாருங்களேன், செம்ம குஷி வந்துடும் நம்மளுக்கு. எதுக்குன்னா நம்மளால அவ்வளோ ரிலேட் பண்ண முடியும். யாராவது ஸ்லோகம் பாடுங்க, ஸ்லோகம் அண்ட் டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க. நான் படிக்கலாம் மாதாஜி. तम्बो तर्बोऽभिमानश्च क्रोधस्पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थसम्पदम् आसुरी. Translation. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு உடையவர்களின் குணங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நான் சந்தோஷம் வந்தேன். ஃபர்ஸ்ட் சொன்னதெல்லாம் எனக்கு சம்மந்தமே இல்லை மாதாஜி. ஆனா இதுல சொன்னதுல நிறைய எனக்கு இருக்கு மாதாஜி. சரி, இந்த 16.4ல ஒரு குணமும் எனக்கு இல்லை அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. இந்த நீங்க சொன்ன 6 குணங்களை ஒண்ணு கூட இல்லை அப்படின்னு யாராவது இருந்தா ரைஸ் பண்ணுங்க. இருக்கா இல்லையா? இருக்குது, மொத்தம் இருக்கு மாதாஜி. வெரி நைஸ், ஆனஸ்ட் ஆன்சர். ஸோ விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாகூர் என்ன சொல்றாருன்னா, நம்ம சொல்ற வந்து ப்ரைட்ன்றது வந்து அகங்காரம் உண்டு இல்லை, ஃபால்ஸா நம்ம பொசிஷன் பண்றதெல்லாம் கூட இந்த கேட்டகரி. அதுதான் கன்சீட். நான் உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு, டிவாலிட்டி அப்படின்னு. ஸோ இது வந்து என்னால வந்து மாதாஜி இந்த குணம் குவாலிட்டி எல்லாத்தையும் இருக்குல்ல, இந்த குணம் எல்லாத்தையும் இருக்குல்ல மாதாஜி. என்கிட்ட இருக்கு மாதாஜி, அப்பப்ப வரும் மாதாஜி. எல்லார்கிட்டயுமே இருக்கும் மாதாஜி. ஆனா எந்த லெவலுக்கு இருக்கு? இப்ப என்ன பாத்தீங்கன்னா அதுதான் இந்த குவாலிட்டியில ஃபர்ஸ்ட் எனக்கு தோன்றது ஹார்ஷ்னஸ் இருக்கும். ஏன்னா அது எனக்கு டக்குன்னு எனக்கு ரொம்ப டாமினேட் ஆறது அந்த அந்த குவாலிட்டி. இப்போ மத்த அதுக்கு அர்த்தம் வந்து மாதாஜி அப்ப உங்களுக்கு கோமே வராதான்னு அது வரும். பட் மோஸ்ட் டாமினேட்டிங் குவாலிட்டி எனக்கு இன்னொருத்தருக்கு இன்னொன்னு இருக்கு. ரைட்? எல்லாருக்குமே ஒரே குவாலிட்டி தான் இருக்கும் இல்லை. பட் எல்லா குவாலிட்டியுமே வேல்யூ டிகிரி மாறும், வேரியேஷன் மாறும். என்ன மாதாஜி, ஒருத்தட்டு கொஞ்சம் இருக்கு, கூட இருக்கு, குறையா இருக்கும், ஏதாவது அதான மாதாஜி. கூட குறைஞ்சலா இருக்கிறத எப்படி குறைச்சிக்கலான்றதா நம்ம பிளான் பண்ணணும். ஓகே மாதாஜி. ஒன் காட், அதாவது தாமசிகம் அண்ட் ராஜசிக குணங்கள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது லேக் ஆஃப் டிஸ்கிரிமினேட் தெரியல நம்மளுக்கு அப்படின்னா, சிலர் வந்து நான் ரொம்ப ரோஷம், உப்பு போட்டுதான் சாப்பிடுவேன், இது வந்து ஒரு பெரிய பெருமையா வேற சொல்லுவாங்க. நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? என்ன வேணா நான் டாலரேட் பண்ணுவேன், ஆனா எனக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட். அவமானம் பண்ணாங்கன்னா நான் வந்து இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஒரு ப்ரைடு. உங்களுக்கு புரியுதுங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் எதுவா இருந்தாலும் சொல்லுவேன். ஆனா நான் தாங்கிப்பேன். ஆனா என் நாட்டுக்கு ஒண்ணுன்னா நான் விட மாட்டேன். என்னது அதுவும் ப்ரைடு தான். ஏன்னா என் நாடோட நான் ரிலேட் பண்றேன். எல்லாமே பாடிலி
விஷயங்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ டம்பத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ மெயினா பாத்தீங்கன்னா 2 டம்பம். விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாகூரும் பலராம் வித்யா பூஷன் அவர் என்ன பலதேவ் வித்யா பூஷனும் என்ன சொல்றாங்கன்னா, போலி சன்னியாசிகள் ஒரு கிளாசிக் எக்ஸாம். பாத்தீங்கன்னா நிறைய ஃபேக் சன்னியாசிகள் எல்லாம் இருக்காங்கல்ல. இவர் இன்னொன்னு என்ன சொல்றாரு ஸ்ரீலா பிரபாத்தெல்லாம், இந்த 6 வந்து பாத்தீங்கன்னா ராயல் ரோட் டு ஹெல். இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து கோலோகா பிருந்தாவன் போறதுக்கு வழியனா இன்னும் வழியா எப்படி போகணும் அப்படின்னு ரூட் காட்டுறாங்க. உங்களுக்கு தேவையில்லை, பட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ரூட் மிஸ்டேக்ல கூட நம்ம எடுக்க கூடாதுன்றதுக்கோசரம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஷோ பாட்டில் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்வாங்க. அதாவது ரொம்ப வந்து நம்ம வந்து சிலர் வந்து காட்டிப்பாங்க, நான் தான் இது அப்படின்னு. அது இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து தர்ப்பம் எப்படின்னா மாதாஜி ஒரு சின்ன டவுட் மாதாஜி எனக்கு. இப்போ இது சொன்னீங்க இல்லையா, இப்போ எனக்கு ஏதாவதுன்னா கூட என்னால டாலரேட் பண்ணிக்குவேன், பட் என்னோட கண்ட்ரிக்கு ஏதாவதுனா வந்து ஐ கேனாட் டாலரேட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இட்ஸ் டிமானிக் நேச்சர் அப்படின்னு சொல்றீங்க. பட் ஆனா இது வந்து ஒரு பேரண்ட்டுக்கும் அப்ளிகபிள் ஆகுது இல்லை மாதாஜி? பேரண்ட் என்றச்சே ரூல் சேஞ்சஸ் பண்ணும். ஏன்னா பேரண்ட் என்றச்சே யூ ஆர் ஃபாலோயிங் அண்டர் த டியூட்டி ஆஃப் கர்த்தவியம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் டாலரேட் பண்ணுவேன், ஆனா நான் என் கண்ட்ரி கூட டாலரேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு யார் பேசுறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதுவே ஒரு மிலிட்ரி மேன் பேசுறாங்க, ரூல் வேற. ஏன்னா அவரோட கர்த்தவியம் அது. உங்களுக்கு புரியுதுங்களா? இதுவே ராஜா பேசினாரு வச்சுக்கோங்க, எனக்கு ஒண்ணுன்னா நான் தாங்கிப்பேன், ஆனா என்னோட சிட்டிசனுக்கு ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேன். அவருக்கு எதுக்குன்னா அதிகாரத்தோட என்ன உரிமையும் இருக்கு. இப்போ நான் உட்காந்து பாகிஸ்தான் மேட்ச் இந்தியா மேட்ச் பார்த்துட்டு எனக்கு ஒண்ணு நான் தாங்கிப்பேன், ஆனா பாகிஸ்தான் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். இந்தியா கிரிக்கெட் டீம் பண்றது ஏதாவது இதுல வந்து நேஷனாலிட்டி கார்டு நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணு. இல்ல ஆடுறது ஒரு கிரிக்கெட் மேட்ச், இது நான் சரி தப்புன்னு சொல்லல. அதுல உட்காந்து நான் வந்து பக்கத்துல போட்டு உடச்சு டேபிள்ல போட்டு உடச்சு கரெக்டா இதெல்லாம் எல்லார் வீட்லயும் நடக்குது, எங்க வீட்லயும் நடக்கிறதா. அது கேட்டா ஐ எம் பேட்ரியாட்னா நீ போய் பாகிஸ்தான் பார்டர்ல உட்காந்து வீட்டுக்குள்ள டிவி ஏசியை போட்டுட்டு காஃபியை சாப்பிட்டுக்கிட்டு பிஸ்கெட்டை சாப்பிட்டுக்கிட்டு இன்னொருத்தங்க இன்னும் சொல்லணும்னா சிக்கன் 65 மூழ்கிட்டு ஆம்லெட் போட்டுட்டு சில தண்ணி அடிச்சுக்கிட்டு ஐ எம் பேட்ரியாட்னா இஸ் இட் பேட்ரியாட்டிசம், ரைட்? இப்போ நெக்ஸ்ட் கேள்வி உங்களுக்கு இன்னும் டைரக்டாவே ஆன்சர் பண்றேன். இதுவே உங்க பசங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க எந்திரிச்சு ஆகணும். ஏன்னா இட் இஸ் அ டியூட்டி ஆஸ் அ ஃபாதர். ஐம் டாக்கிங் ஸ்பெசிபிக் டு ஃபாதர். எதுக்குன்னு சொல்றேன், டிபெண்டன்ட் நாட் ஒன்லி சைல்ட் ஆர் டிபெண்டன்ஸ். என்ன டிபெண்டன்ஸ்? எனி டிபெண்டன்ட் இல்ல, பேசிக்கலி மதர், சைல்டு, வைஃப், ரைட்? சோ இப்ப வந்து எடுத்தீங்கன்னா மாதாஜி இப்ப வந்து நான் என் வைஃப் ஒன்லி ப்ரொடெக்ட் பண்ணணுமா, பக்கத்து வீட்டு வைஃபை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாதா? பண்ணணும், ரைட்? பட் ப்ரொடெக்டிங் யுவர் வைஃப் அண்ட் யுவர் டாட்டர் அண்ட் யுவர் பேரண்ட் பிகம்ஸ் யுவர் டியூட்டி. எதுக்குன்னு சொல்றேன், என்ன மாதாஜி இது வரைக்கும் அம்மா லவ்னு சொல்றீங்க, அவங்களுக்கு டியூட்டி எல்லாம் இல்ல. அப்பாவோட டியூட்டி இஸ் டு ஆஃபர் ப்ரொடெக்ஷன். ஏன்னா நான் எதனால திரும்ப திரும்ப கேட்கணும் மாதாஜி, எனக்கு ஒரு பெரிய ஒரு டிபேட்டா நடந்துட்டு இருந்தது எனக்கும் ஃப்ரெண்டுக்கும். அவர் வந்து he believe in God, அதுல என்ன டவுட் இல்ல. அவங்க வீட்லயே வந்து விஷ்ணு வர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா வந்து he is very point specific in his question. சப்போஸ் இப்ப நான் வந்து ஒரு ஒரு இடத்துல லோன்லியே இருக்கேன், அல்லது ஒரு லோன்லி பிளேஸ், நேச்சுரலாவே அந்த அவங்க இருக்கிற ஏரியாவில் நிறைய லோன்லினஸ் அதிகமான சான்சஸ் இருக்கு, ரொம்ப ரிமோட் ஏரியாவில் இருக்காங்க. ஸோ அங்க வந்து யாரோ ஒரு ஒரு அஃபெண்டர் வந்து ஒரு குழந்தை போயிட்டு இருக்கு, இல்லை ஒரு சின்ன ஒரு யங் கேர்ள் போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல he is trying to misbehave with her. அந்த டைம்ல வந்து நான் என்ன பண்ணணும்? should I act on it or not? யூ ஷுட் ஆக்ட். எதுக்குன்னு சொல்றேன், இப்ப வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து உங்க குழந்தைன்னு எடுத்துக்கலாம், ரைட்? ஒரு சின்ன இப்ப வந்து டிபெண்டன்ட் இல்ல, நாட் டிபெண்டன்டா இருந்தா கூட. எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் டிபெண்டன்ட். நான் இல்ல உங்க குழந்தையே எடுத்துக்கோங்க, ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் ஷீஸ் மேரிடுன்னே வச்சுக்கோங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா as a father won't you stand? I'm asking a direct question. We have to stand. You have to stand, right? இப்போ வந்து மாதாஜி சாரி மாதாஜி, ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், எனக்கு சம்மந்தமே இல்லை மாதாஜி. அதாவது ஹஸ்பண்ட் நல்ல ஹஸ்பண்டா இருந்தாலும் நீங்க ஸ்டாண்ட் பண்ணணும், ஹஸ்பண்ட் நல்ல ஹஸ்பண்டா இல்லைனாலும் யூ ஹேவ் டு ஸ்டாண்ட். ஈதர் வேஸ். ஒத்துக்கிறீங்களா இல்ல யூ ஆர் டிஸ்பியூட்டிங்? எஸ் மாதாஜி. அக்ரீடா? இப்ப வந்து இதே தான் எக்ஸ்டெண்ட் பண்ணும். ஐ திங்க் ஃபர்ஸ்ட் வெரி பியூட்டிஃபுல்லி கிருஷ்ணா பிரபு டாபிக் எடுத்தாரு. எல்லாருக்குமே கேர்ள் சைல்டு இருக்கு, ஸோ வெரி பியூட்டிஃபுல் டாபிக். அண்ட் ஜானகிராமன் பிரபு சொன்னார், எங்கேயாவது இருந்தா பிரச்சனை ஆயிடும். இப்போ ரொம்ப பியூட்டிஃபுல். பிரபு அதர்மமா இருந்தா தட்டி கண்டிப்பா கேட்கணும், ஆனா எப்படி கேட்கணும்ன்றது வந்து மாறலாம். ஒரு எக்ஸாம்பிள், இப்ப வந்து ஒரு பயங்கரமா 10 பசங்க பொண்ணுகிட்ட அட்டாக் பண்றாங்கன்னா நம்ம ஸ்ட்ரென்த் இருக்காது. ஏன்னா உங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு, நீங்க பாத்துக்கணும், ஜானகிராமன் பிரபு சொன்ன மாதிரி. ஆனா ஒரு பிசிஓல போயிட்டு ஒரு போலீஸ்க்கு கால் பண்ணி ஒரு எமர்ஜென்சின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அந்த ₹1 இல்ல அந்த 5 மினிட்ஸ் கூட இருக்காது.
ம். உங்களுக்கு புரியுதுங்களா? புரியுது. ரைட். ஸோ ஹவு யூ கேன் டீல் இஸ் டிஃப்ரெண்ட். பட் ஷுட் யூ டீல்னா யூ ஹேவ் டு டீல். எனக்கு சம்மந்தமே இல்லை, யார் வேணா எப்படி வேணா போட்டோம்னு போகக்கூடாது. ஏன்னா எப்படியாவது பண்ணணும். ரைட். எப்படி பண்ணலான்றது யூ கேன் திங்க். நிறைய தடவை நாங்களும் பண்ணிருக்கோம். ரைட். இப்போ வந்து என் பொண்ணு கூட சொல்லலாம், ஐயோ அம்மா வந்து அந்த காலேஜ்ல வந்து நாய் உடம்பு சரியாயில்லம்மா, என்ன பண்றது, நான் போகணும்னு இருக்கேன்னா வாமான்னு கூட்டிட்டு போயிருக்கேன். இப்போ எல்லா டைமும் என்னால பண்ண முடியுமானா முடியாது. ரைட். அந்த டைம் நானும் ஃப்ரீயா இருந்தேன், இவ்வளவு இருந்தா அப்படின்னு. இப்போ வந்து இப்பவுமே இது எக்ஸாம்ல இருக்கா முடியல, இல்ல ஏதாவது எழுதிட்டு இருக்கா, பாதியில வந்து பண்ணணும், அந்த லெவலுக்கு நமக்கு கருணை இல்லை. பட் ஒரு ப்ளூ கிராஸ்க்கு கால் பண்ணலாங்க, பாத்துக்கோங்கன்னு. ரைட். அட்லீஸ்ட் அதாவது பண்ணலாம். சேம் திங் அப்ளிகபிள் டு எவ்ரிபடி. இப்போ யாரோ பெருசா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு பயம், எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல் சேர முடியாது. ஆனா 108 இப்போ ஆம்புலன்ஸ் கூப்பிடலாங்க. இன்ஃபேக்ட் அது ஃப்ரீ நம்பர், செலவு கூட இல்லை. ம். ரைட். ஸோ கண்டிப்பா வந்து உங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியாது பிரபு. பட் எங்க அநியாயம் அதர்மம் நடந்தாலும் யூ ஷுட் ஹெல்ப் இன் சம் வே ஆர் தி அதர். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி எல்லாரும் கிட்டவே, சன்னியாசி ஒரு பொண்ணை தூக்கலாமா தூக்க கூடாது? தூக்கலாம் மாதாஜி, தேவையான அது போது அவர் எதுக்காகன்னு பண்ணலாம். தெரியல. நீங்க டிஃபிகல்ட் ஹெல்ப் கண்டிஷன் பண்ணலாம் இருக்கும்போது நீங்க நம்ம. எதுக்காகன்னு கேக்குறது தெரியல மாதாஜி. கிருஷ்ணா பிரபுவும் பேச ஆரம்பிச்சிட்டாரு எதுக்காக அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இஸ்கான் சன்னியாசி இஸ் அப்ரிஷியேட்டிங் ஃபார் அப்படின்னு சொல்லி போட்டோல தூக்கினதே வந்துச்சான் பல வருடங்கள் முன்னாடி. எதுக்கு அப்படின்னா அது அந்த கோயிலுக்கு பக்கத்துல ஐ திங்க் தேர் வாஸ் a ஃபயர். ரைட். அந்த வீட்டுல ஃபயர் இன்ஜின் எல்லாம் கூப்பிட்டாச்சு, அவங்க எல்லாம் வராங்க. ஆனா அதுக்குள்ள வந்து இங்க உட்காந்துட்டு ஃபயர் எரியுது, எரிஞ்சு முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபயர் இன்ஜின் காரை காப்பாத்தலாம்னு இருக்க முடியாது. ரைட். ஒரு டைம் வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து தூக்கிதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா தூக்கி பண்ணிதான் ஆகணும். cannot help it. You have to, சில சில சுச்சுவேஷன்ல வந்து பண்ணி ஆகணும்னா பண்ணியா ஆக வேண்டிய சுச்சுவேஷன் வந்து வர வேண்டிய சுச்சுவேஷன் வரும். யங் கேர்ள்ஸ் எதுக்கு சொன்னா, மாதாஜி அவங்களுக்கு 70 வயசு மாதாஜி, 80 வயசு மாதாஜி சொல்லுங்க, அதை சொல்ல அவங்க தூக்கிட்டு வந்து எங்கன்னா அந்த பொண்ணோட சுச்சுவேஷன் வந்து கால் அடிபட்டு இருக்கலாம், முடியாத இல்ல ஃபெயிண்ட் ஆயிருக்கலாம், அவங்க வந்து தூக்கிட்டு வந்தாங்க. அதை வந்து பெருமையா தான் பேசினாங்க. எந்த பேப்பரும் வந்து ஏதாவது ஒருத்தர் பேசியிருப்பாங்க, அதை பத்தி பேசல. பட் மெஜாரிட்டி ஏன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோட் ஆஃப் ரிலிஜன் ஒண்ணு இருக்கு. அந்த கோட் ஆஃப் ரிலிஜன்ல பிரீச் ஒன்று இருக்கு. இப்போ உண்மைதான் பேசணும். ஆனா அதே பிராமணர் நான் என்ன சொன்னேன், ஒரு பசுமாடு உள்ள போய் இருக்குன்னா அது வந்து ஆமா பசு இருக்கு, ஒரு பொண்ணு போய் மறைஞ்சிருக்காங்க, ஓ மறைஞ்சிருக்கா அப்படின்றது இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அப்புறம் விஜய் பிரபு இது வந்து எதுக்கு நான் டிபெண்ட் இல்லை நாட் டிபெண்ட் சொல்றேன்னா, நீங்க டிபெண்ட்ன்றதை நீங்க பவுண்டரி கிரியேட் பண்ணுங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட கர்த்தவியம்லயே வரும் டிபெண்ட். இப்போ இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தீங்கன்னா, இப்போ ஒரு என் டாக்டரையும் உங்க வீட்டுக்கு அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அப்பவும் ஷீ வில் பிகம் டிபெண்டன்ட். ஏன்னா யூ பிகம் டெம்பரரி கார்டியன். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ டிபெண்டன்ட்ன்றது ஒரு ஹாஃப். இன்னொன்று வந்து நாட் டிபெண்டா இருந்தாலும், சம்மந்தமே இல்லாத ஒரு பொண்ணா இருந்தாலும் சில டைம் ஹவு வி ரீச் அவுட் இஸ் டிஃபரெண்ட். பட் வி ஹேவ் டு ரீச் அவுட். ஆக்சுவலி இந்த டாபிக் எதுக்கு வந்துச்சுன்னா மாதாஜி, ஐ வாஸ் டெல்லிங் இட். see either ஆக்சுவலா இது வந்து நான் வந்து வெளியில அங்க ஃபாரின் போகும்போது ஒரு வீட்ல ஸ்டே பண்ணுவேன். ஐ மீன் ஒரு ரெண்டல் பேசிஸ் ஹவுஸ் தான் அது. ஸோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் ஈவினிங் வெளியில உட்காந்து சாண்ட் பண்ணிட்டு இருக்கோம், அவர் கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாரு. ஸோ அப்போ வந்து நிறைய டிபேட் இருக்கும். இட்ஸ் ஒரு நல்ல ஒரு டிபேட்டா தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் டவுட் கேட்பாரு, நானும் சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம கர்மா சரி, கர்மாங்கிறது நல்ல புண்ணிய காரியங்கள் இருந்தாலும் சரி, பாவ காரியங்கள் இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நம்மளை வந்து இந்த கர்ம பந்தத்திலேயே வந்து வச்சுட்டு இருக்கோம். ஸோ இரண்டுமே வந்து நியூட்ரலைஸ் ஆகும்போது நம்மளால வந்து இந்த பிறவியில இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் ஏதாவது பண்ணனா வந்து அது வந்து மறுபடியும் பாண்டேஜ்ல கிரியேட் ஆகும்போது ஐ ஷுட் ஸ்டே அவே ஆர் ஐ கேன் டூ இட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிபிகேஷனுக்கு வந்து இல்ல என்ன ஆகும்னா, இது ரொம்ப கர்மம் எல்லாமே ஆக்ஷன் தான். கர்மம் தான். கர்ம பந்தனால வரும். கமாண்டர். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து இன்னொன்னு கூட இருக்கு. எவ்வளோ நேர்ல போறான் பிரபு, டிபெண்டே விடுங்க, ஸ்லிப்பை கீழே விடுறாரு, பெரியவரோ சின்னவரோ. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன பண்ணணும்? டக்குன்னு ஏதாவது அவருக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதுதான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லெவல் ஆயிட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் லெவல் 1 முடிச்சு லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் என்னோட கிளாஸ் ஃபர்ஸ்ட் அப்ப என்ன சொன்னாங்கன்னா, மாதாஜி அதோட அவங்களோட கர்மம் மாதாஜி. பிரபு நம்ம ரிலேஷன்ஷிப் இல்ல கர்மம். கர்மம் இஸ் an account between லார்ட் அண்ட் அஸ் இண்டிவிஜுவல். அது வந்து எனக்கும் லார்டுக்கும் அப்ளிகபிள். அது நீங்க சொல்லக்கூடாது. உங்களுக்கு புரியுதுங்களா? பிரபு நான் ஸ்லிப்பை கீழே விழுந்துட்டேன்னா, ஐயோ மாதாஜி ஏதாவது மெடிசன் எடுத்தீங்கன்னு சொல்றதுதான் உங்களோட ஜாப். மாதாஜி நீங்க எவ்வளவு கர்மம் பண்ணீங்களோ, நீங்க உடச்சு காலை உடச்சுக்கிட்டீங்கன்னு புரியுது. அது கர்மம் தான். நீங்க சொல்றது உண்மைதான்.
நான் என்னோட கர்மம் தான் நான் காலை உடச்சுக்கிட்டேன். பட் தட் இஸ் நாட் சாங்ஷன் ஃபார் யூ டு டெல். தட் இஸ் ஃபார் கிருஷ்ணா அண்ட் மீ டு கம். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ உங்க டியூட்டி யூ ஹேவ் டு ஹெல்ப் தட் கேர்ள் ஆர் பாய் ஆர் தட் பர்சன். போய் சொல்லுங்க உங்க ஃப்ரெண்ட். ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ. இப்போ டம்மான்றது வந்து என்னன்னா, ஈவன் தோ அந்த சிம்பிள் நேச்சர் இருந்தாலும் அவன் ரொம்ப நல்லவன் மாதிரி காட்டிக்கிறது. இதுதான் டம்பம். பட்டா டம்பம், அவன் சரியான டம்பா அப்படின்றது. ரைட்? இப்போ வந்து தர்பா அப்படின்னு சொல்றது என்னன்னா, ப்ரைட் வந்து நிறைய விஷயத்துல வரணும். அதனாலதான் நான் மறுபடியும் அதே சொல்றேன். ஜென்மைஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீவீர் அப்படின்னா ஜென்மம், ஐஸ்வர்ய, ஸ்ருத, ஸ்ரீ, இந்த 3. அதாவது மணி, பர்த், நேம். நேம்னா இது நான் அந்த டாடா பரம்பரையில் வந்தேன். அது ஐயோ மாதாஜி அப்ப பணம் இருந்தா வருமானம் ஜாஸ்தியா வரும். அப்ப வந்து அதுக்குதான் மாதாஜி ஏழையா இருக்கணும். ஸ்ரீமத் பாகவதங்களை புரியுங்க. இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு. பெகர் இஸ் ஜெலஸ் ஆஃப் a ரிச் பெகர். அப்பனா அவனுக்கு வந்து பணக்கார பிச்சைக்காரன் மேல ஆசை. ரெண்டாவது வந்து இன்னொன்னு இருக்கு என்னன்னா, ஆஹ் என்ன சொல்றது, ஸ்ரீமத் பாகவதம்ல ஸ்பெசிபிக்கா இருக்கிறது என்னன்னா, ஈவன் அ பெகர் இஸ் ப்ரௌட் ஆஃப் ஹிஸ் பொசிஷன். அதாவது பிச்சைக்காரன் கூட அவன் ஏதோ பிச்சை எடுக்கிற தட்டு பேர் என்ன சொல்லிட்டேன், ஒரு வச்சிருப்பாங்க ஒரு பாத்திரம், இது ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பிச்சை தட்டு. பாத்திரம் தான், பிச்சை பாத்திரம் தான் பேரு. ஓகே, அந்த பிச்சை பார்த்ததால கூட அவன் ஒரு பெருமை சொல்றாங்க. இந்த அது மாதிரி திருவோடுன்னு சொல்லுவாங்க மாதாஜி. திருவோடு மாதாஜி. திருவோடு, தேங்க்யூ, கரெக்ட், திருவோடு மேல கூட அவனுக்கு வந்து பெருமை இருக்கும். என்கிட்ட என்னோட திருவோடு இப்போ ஷைனிங்கா இருக்கு. என்னோட திருவோடு அப்படின்ற மாதிரி அவன் எதுக்கு வேணா அவன் பண்ணிக்கலாம், அவன் இஷ்டம். அதனால வந்து நான் வந்து இந்த பரம்பரையில வந்திருக்கேன், என்னோட பரம்பரை உனக்கு தெரியாது அப்படின்னு. இதுவே நம்ம எல்லாருமே கிருஷ்ணர் பரம்பரை. எஜுகேஷன் எதுவா இருந்தாலும் ரைட், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ராமானுஜாச்சாரியா என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னே உங்களுக்கு டிஸ்கிரிமினேஷன் தெரியல, அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா அபிமானம். அபிமானம் என்ன, எனக்கு வந்து மரியாதை நீ கொடுக்கணும். எது வேணா இருக்கலாம். ஒண்ணு மரியாதை கொடுக்கணும், இல்ல ஆசை கொடுக்கணும், ரெண்டுமே. அதாவது நீ வந்து எனக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் ஆஸ் அ ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட், ஆர் நீ எனக்கு வந்து இது வந்து எக்ஸ்பெக்டேஷன் கூட வச்சுக்கலாம். பட் இட்ஸ் மோர் ஃப்ரம் அ ரெஸ்பெக்ட் ஆர் அட்டாச்மெண்ட். மனைவி, குழந்தைகள், ஹஸ்பண்ட் கிட்ட, அதனால வர்ற ஒண்ணு. ஸ்ரீலா பிரபாத் என்ன சொல்றாங்கன்னா, மத்தவங்க எல்லாம் நம்மளை கும்பிடணும். இன்டைரக்டா சொல்றாரு. அதாவது ஈஸ்வரானா சுப்ரீம் ஈஸ்வரா வந்து கிருஷ்ணா தான். இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா, மீராபாய் வந்து ஜீவ கோஸ்வாமியை 500 years பேக் மீட் பண்றச்சே, அவர் சன்னியாசியா இருக்கிறதால எந்த பெண்ணையும் மீட் பண்ண முடியாதுன்னு ஒரு நோட் அவர் சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். அப்போ மீராபாய் வந்து ஒரு பேப்பர்ல ஒரு நோட் எழுதி இதை ஒண்டி கொடுங்க அப்படின்னா சரின்னு எடுத்து போய் கொடுக்கச்சு. என்னன்னா, இது வரைக்கும் ஒரே ஒரு புருஷாதான் இருக்காரு அப்படின்னு நான் நினைச்சேன். இப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு 2 புருஷா இருக்காங்க. என்ன அர்த்தம், என்ன அர்த்தம்? அந்த புருஷன் வர அவரையும் தைரியமானவன்னு சொல்றா, உள்ள வந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு. மாதாஜி புருஷர், மத்தவங்க எல்லாரும் லேடிஸ்ன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் நினைச்சது ஒரே ஒரு புருஷர் கிருஷ்ணா. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே இந்த உடம்பு வச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர மனதால ஒண்ணுமே இல்லை. இல்ல நீ ஏன் ஆண் பெண்ணுன்னு வித்தியாசம் பாக்குறடா அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லா நீ ஈஸ்வரான்ற ஸ்ட்ரோல எடுக்கிற அப்படின்னு ஜீவ கோஸ்வாமி உள்ள இருந்து வெளியே வந்துட்டாரு. சோ இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த டாப் மோஸ்ட்ன்றது கிருஷ்ணர் ஒன்றிதான். நம்ம வந்து எனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒருத்தரோட மெஷர் வந்து அவரோட எஜுகேஷன், அவரோட பிறப்பு அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்ல, நம்ம பிஹேவியர். யூ டோன்ட் டிமாண்ட் ரெஸ்பெக்ட், ரைட்? யூ கமாண்ட் ரெஸ்பெக்ட் அப்படின்னா என்ன அர்த்தம், எனக்கு ரெஸ்பெக்ட் வேணும்னு வாங்க மாட்டோம். ஆனா என்னோட பொசிஷன்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா எனக்கு புரியவள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொசிஷன் வரும் அப்படின்னு. குரோதா வந்து நான் சொல்லவே வேணாம், நமக்கு இதை பத்தி கிளாரிட்டியே வேணாம், நமக்கு நல்லா தெரியும், ரைட்? இப்போ கோபத்தினால ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, கோபம்ன்றது என்னன்னா, குரோதான்றது கோபம் எவ்வளவு லெவலுக்குன்னா ஒருத்தருக்கு அழிக்கணும்ன்ற லெவலுக்கே போயிடுமா. ஷீலா பிரபாத் என்ன சொல்றாருன்னா, கோவத்துல பேச்சு, ஷீலா பிரபாத் பேச்சுன்றாரு. ராமானுஜாச்சாரியா வந்து எந்த விதமாலையும் அதாவது பிசிக்கலி ஆர் ஓரலி பாடி வேர்ட்ஸ் இல்ல இருக்கிறது அப்படின்னு. க்ரூயல்டி அடுத்தது, ரைட்? க்ரூயல்டின்றது என்ன, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஃப்னஸ் நம்ம பார்த்தோம், ஹார்ஷ்னஸ் அப்படின்னு. இது வந்து சாதுக்களுக்கு
வருத்தத்தை கொடுக்கிறவர்னு ராமானுஜர் சொல்றாரு. ஆனா பேசிக்கலி இன்னொருத்தர்கிட்ட ரஃபா பிஹேவ் பண்றது குவெல்ட்டின்னு விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூர் சொல்றாரு. பலதேவ் வித்யாபூஷன் என்ன சொல்றாருன்னா, ரஃபா மத்தவங்க முன்னாடி இப்ப வந்து ஏமாத்தடி தனியா திட்டலாமா? திட்டலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சபார்டினேட் தப்பு பண்ணா தனியா திட்டணும், கரெக்ட் பண்றதுக்கு. ஆனா எல்லாரும் முன்னாடி திட்டினாங்கன்னா அதுவும் ஒரு விதமான ஹார்ஷ்னஸ் தான் அப்படின்னு. அதே மாதிரி கடைசியில என்னன்னா அஜ்ஞானம், அதாவது லேக் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன், அதாவது எது கரெக்ட் எது தப்புன்னே தெரியாது. ஷிலா பிரபா சொல்றாரு, வாட் டு டூ வாட் நாட் டு பி டன் தெரியாது. அதனால அவன் வந்து எல்லாமே வந்து சொந்தமா பண்ணலாம். he does not recognize. இன்னைக்கு நாமேஸ்வர பிரபு கிளாஸ்ல வந்து நவகிர பக்தியில ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இந்த 3 வந்து பாகவத தர்மத்தில் வருது அப்படின்றாரு. இப்ப இந்த பாகவத தர்மா வந்து நான் தூங்கிட்டு நான் வந்து பெட்ல தூங்கிட்டே நான் வந்து ஆஹ் ஜபம் பண்ணலாமா? குளிக்காம ஜபம் பண்ணலாமா? பண்ணலாம், தப்பு இல்ல. இஃப் யூ ஆர் நாட் ஃபீலிங் வெல். தப்பு இல்ல. அது உடம்பு முடியலன்னா அதெல்லாம் பண்ணலாம். அது உடம்பு முடிஞ்சாலும் பண்ணலாம், பட் உடம்பு முடிஞ்சு கண்டிஷன். பண்ணக்கூடாது. பட் டெக்னிக்கலி நம்ம பண்ணலாம். இப்ப குளிக்காம நான் ஜபம் வந்து பிரபு பண்ணலாம், உடம்பு முடிஞ்சாலும் பண்ணலாம். ஏன்னா இப்ப வந்து நார்த்ல ரொம்ப கொல்லி டெக்னிக்கலி கிளாஸ் சொல்றச்சே நம்ம எல்லாம் பிராக்டிஸ்னால குளிச்சுட்டு வந்து பண்ற பிராக்டிஸ், அதாவது குளிச்சுட்டு தான் வெளில போற பிராக்டிஸ், அதனால பண்றோமே தவிர குளிக்காம தாராளமா ஜபம் பண்ணலாம். நானே நான் இன்கார்பரேட் பண்றேன் பண்றோம். நான் பண்றேன் மாதாஜி. அதான் அது வந்து கேட்டகரி இல்ல. சோ இதே வந்து குளிக்காம நீங்க வந்து என்ன சொல்றது, சாமி கும்பிடலாமா? சாமி கும்பிடலாம்னா அது முடியாது. நாட் அது நெய்வேத்தியம், அது ப்ராப்பர் சிலையெல்லாம் தொட்டு எல்லாம் பண்ண முடியாது. இல்ல சிலையெல்லாம் தொட்டு அவருக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ண முடியாது. எக்ஸலென்ட். அது கொடுத்தாங்க. டிவில மங்களார்த்தி பாக்குறதுக்கு ப்ராப்ளம் இல்ல. ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற டேட்டுக்கு நம்ம மங்களார்த்தியோ இல்ல தீபமோ எழுத்த முடியாது. அதெல்லாம் பார்க்க முடியாது. இது வந்து எதுக்கு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இட் கம்ஸ் அண்டர் பஞ்சராத்திரிகா விதி. இன்னொரு சிம்பிளா சொல்லணும்னா, பாத்ரூம்ல இருக்கச்சே நான் வந்து ஹரே கிருஷ்ணா ஜபம் சொல்லலாமா? ஜபமால சொல்ல ஜென்ரலா நான் வந்து குளிச்சுட்டே ஹரே கிருஷ்ணா சொல்லலாமா? நான் பாத்ரூம் போயிட்டே நான் பகவத்கீதா ஸ்லோகா சொல்லலாமா? எஸ் நோ. எஸ் மாதாஜி, சொல்லலாம். எனி நோ. மாதாஜி மந்திரங்கள் இதெல்லாம் பண்றது வந்து மனம் வந்து ஒரே நிலையில சொல்லணும். இல்ல, நம்ம வேற ஏதாவது குளிக்கும்போது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லலாம். வேற சொல்லுங்க. ஏதாவது நம்ம ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது பண்ணோம்னா அது வந்து முழுமையான பலன் இருக்காது. அது வந்து சரியா இல்லை. அதாமா அதாமா கவனம் இருக்காது. ஆனா மனசு தானே சொல்லிட்டே தான் இருக்கும். இருங்க. சோ அந்த லெவல்ல மனசு தானே சொல்ற லெவலுக்கு வந்தீங்கன்னா நீங்க ரொம்ப எலிவேட்டட். நாங்களாம் அந்த லெவல்ல இல்ல. பிரபு சொன்ன மாதிரி நம்பர் ஆஃப் ரவுண்ட் ஸ்டாண்டர்டா இருக்கிறது நம்ம ஒரு இடத்துல உட்காந்துதான் பண்ணணும். ஜபமாலை வச்சுட்டு ஆமா ஒரு பாஸ்டர். இது வந்து ஆமா ஜெனரலா பண்ற ஒரு நம்பர். அது நீங்க 16 நீங்க அது 5. மாலையில வச்சுட்டு பண்ண முடியாது. சும்மா சொல்லலாம், அவ்வளவுதான். நேம் யூ கேன் டேக் இட். ரூல் படி பண்றது பண்ணிடணும். அதை தவிர நீங்க படுத்துக்கிட்டே தூங்குற டைம் ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், பாத்ரூம்லயும் சொல்லலாம். எதுக்குன்னா யூ ஆர் ட்ரைங் டு திங்க் ஆஃப் த லார்ட் ஆல் த டைம். அதனால இது பாகவத விதி. மாதாஜி நீங்க பாகவத விதி சொன்னீங்க, அதனால நான் வந்து என்ன நினைச்சேன், குளிச்சுட்டே இருக்கச்சு எனக்கு சாமி மேல ஆசை. பூஜை ரூம்ல இருந்து நான் வந்து விக்கிரத்தை எடுத்து போய் பாத்ரூம்ல வச்சுட்டு குளிக்கலாமா? பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா முடியாது இது முடியாது. வந்து ஏன்னா there's a difference between பஞ்சராத்திரிகா விதி. சௌச்சம் பஞ்சராத்திரிகா விதி சௌச்சம் இருக்காது மாதாஜி. மதினா பாகவத விதி வேற. ஏன் பாகவத சௌச்சம் விதி பாகவத விதி சுச்சி சௌச்சம் அல்லது கிளீனினஸ் இருக்கு. பாகவதத்துக்கு இல்ல, இதுக்கு இருக்கு. இப்ப வந்து நானே கிளாஸ் எடுத்திருக்கேன். எங்க இருந்தேன்னா ரோட்ல உட்காந்து எடுத்திருக்கேன். ஒரு பக்கத்துல ஒரு தடவை ட்ரைனேஜ் பக்கத்துல எடுத்திருக்கேன். என்ன மாத்தாச்சு இப்படி எல்லாம் எடுக்கலாமான்னா அலௌட், எடுக்கலாம், தப்பு இல்ல. ரைட். அதனால வந்து சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி. ஆனா கம்ஃபர்டபுளா எடுக்கிறது எனக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா பெட்ல உட்காந்து இப்போ பெட்ல தான் உட்காந்துருக்கேன், ஏன்னா சேர் இல்லை. ஓகே பண்ணலாமான்னு அலௌடு. மாதாஜி காலை நீட்டிட்டு பண்ணலாமா? நார்மலா நாட் அலௌட். கிருஷ்ணா பிரபு சொன்ன மாதிரி. ஆனா கால் உடஞ்ச டைம் நான் அதையும் பண்ணியிருக்கேன், காலை நீட்டிட்டு. இப்போ வந்து அதுதான் சுச்சுவேஷன். இல்லைன்னா இட்ஸ் நாட் ரிக்வயர்ட். நான் காலை நீட்டி கிளாஸ் பண்ற லெவலுக்கு நான் அப்படியே ஒரு டேட்ல அப்படியே ஒரு எப்ப பண்ணலாம் ஒரு 20 மணி நேரம் நான் கிளாஸஸ் எடுக்கிறேன்னா முடியல மாத்தாடி, தப்பா எடுக்கிறாங்க. எனக்கு காலை தூக்கி வச்சுட்டு காலை ஒரு சைடு இப்படி வச்சுட்டு நான் கிளாஸ் எடுக்கிறேன்னாலும் தப்பு இல்லை. ஆனா நான் 20 மணி நேரம் எடுக்கல, ஒரு நாளுக்கு 2 மணி நேரம் எடுக்கிறேன். அதுக்கு ஒழுங்கா நான் உட்காந்து எடுக்கலாம். அதுவும் ஒரு பாயிண்ட். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் யாருக்கு இருக்கு அப்படின்னா அதாவது இந்த ஓகே இந்த அசுரி குவாலிட்டி 6 சொன்னோம், யாருக்கு இருக்கு? யாருக்கு கோயில்? நம்மளுக்கெல்லாம் இருக்கு. பட் எதனால இந்த குணங்கள் வருது நம்மளுக்கு? பிறப்புல இருந்தே வருது மாதாஜி. பிறப்புல இருந்தே கவனமா இருந்து வளர்க்கலைனாக்கா அதெல்லாம் வந்துடும். சேர்க்கை, பிறப்பு.
சில நல்ல நல்ல சிச்சுவேஷன் குணங்கள் அப்படி நல்ல நடந்துக்கிறப்ப குணங்களும் இருக்கும் மாதாஜி. ஜட இயற்கை பின்பற்றி அந்த குணங்களை பின்பற்றி வருதுனால இந்த குணங்கள்லாம் வரும் மாதாஜி. வெரி நைஸ். ஸோ பேசிக்கலி பிறப்பிலேயே இது இருக்கு அப்படின்னு. சரி, பிறப்பிலேயே எப்படி இருக்கு? இந்த 3 மாயைகளை நம்ம அகப்பட்டுறோம் மாதாஜி. ப்ரீவியஸ் மாயில எதுக்கு ஆகப்பட்டிருக்கோம்? எல்லாருமே மாயில இருக்கிறதா. ஸோ எதுக்குன்னா ப்ரீவியஸ்லி வந்து கர்மத்தால கடந்தது அதை பொறுத்தா மாதாஜி. ப்ரீவியஸ் கர்ம வினைக்கு ஏற்றபடி இந்த குணங்கள்லாம் வருமா? நம்ம நல்லா புண்ணிய கர்மம் பண்ணியிருந்தா நம்ம சத்து அந்த மாதிரி இதுல வருவோம். நம்ம ஏதாவது இது பண்ணிருந்தாக்க பாவங்கள் ரொம்ப செஞ்சா அந்த கர்ம வினைக்கு ஏற்றபடி நம்ம பிறவி எடுக்கிறோம்னா அது தகுந்தபடி தானே மாதாஜி பிறப்புகள் வரும். ஸோ பேசிக்கலி ஸோ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, கர்மங்கள் வெரி இம்பார்ட்டன்ட், ரைட்? கர்மங்கள்னால நம்ம ப்ரீவியஸ் இம்ப்ரெஷன் இருக்கு, அதனால நம்ம வந்து பிறப்பி எடுத்துட்டே இருக்கோம். அதனாலதான் தான சம்ஸ்காரம் எதுக்கு பண்றோம்னா, நம்ம நல்ல ஆத்மாவை கூப்பிடுறது. அந்த மாதிரி பண்ண ஒரு நல்ல ஆத்மா தான் பரீட்சித். அசுர குலங்கள்லே வந்தாலும் பரீட்சித் வந்து எப்படி வந்து நல்ல ஆத்மாவை பிறக்கிறாரு. இதை வந்து நம்ம பிரகலாத மகாராஜா பரீட்சித் வந்து நல்ல ஃபேமிலியில தானே இருக்காரு. ஸோ அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதோட நான் வந்து கிளாஸை நிறுத்திடுறேன். சரிங்களா? வாஞ்சா கல்பதருபியஸ்ட கிருபா சிந்துபியை வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. ஸோ வெரி கிளியர்லி இந்த வர்சஸ் நம்ம பார்த்தது 26 தெய்வீக குணங்கள். இது வந்து என்னன்னா 2 ஆண்டவனை அறியறதுக்கு, அதே மாதிரி மத்த 6 அசுர குணங்கள். அதனால இதெல்லாம் வந்து எதனால அசுர குணங்கள் வந்து ரஜோ அண்ட் தமோ குணங்களால சம்சார கடலில் நம்மள மூழ்க வைக்கும். இதனாலதான் நம்ம வந்து விரோதியை அழிக்கணும்ன்றத நினைக்கணும். இப்போ அர்ஜுனருக்கு சந்தேகம், அச்சச்சோ நான் இப்போ சந்தேகப்பட்டா நான் வந்து அது கோவமா, இது குரூவல்ட்டியா, எனக்கு வந்து அசுர குணங்கள் இருக்கா அப்படின்ற சந்தேகம் அர்ஜுனர் மைண்ட்ல வந்திருக்கு. கிருஷ்ணர் வந்து அதை சால்வ் பண்ணுவாரு நெக்ஸ்ட் வீக். சரிங்களா? ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय श्री राम प्रभुपाद नामाचार्य हरिदास ठाकुर से हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருமே படிச்சிட்டு வந்துருங்க. மீண்டும் நம்ம மாதாஜி எதுக்கு மாதாஜி கூப்பிட்டீங்க? நாங்க அட்டெண்டன்ஸ் போடல, இதுலயும் போடல. அட்டெண்டன்ஸ் போடலையா? பிரபு அட்டெண்டன்ஸ் போடுங்க பிரபு. நான் மாதாஜி முன்னாடி